is completed. Hare Krishna. Hare Krishna. எல்லாரும் ISKCON உங்களுக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். கிருஷ்ணா இது கோயிலுக்கு வந்தானே என்ன பண்ணோம், ஒரே ப்ரே பண்ணிட்டு இன்னைக்கு செஷன் நல்லா போனோம், நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து 4th சாப்டரோட முதல் பாகம் பார்க்க போறோம். நல்லா நம்ம புரிஞ்சுட்டு அது போல நம்ம வாழ்க்கையிலேயே அதை நடத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பகவான்கிட்ட வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு யாரு படி எடுக்க போற? மாதாஜியோ பிரபுஜியோ ஃபுல்லா எடுத்துடுங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? Anybody is confident can take. யார் எடுக்கிற? ஜெயப்ரியா மாதாஜி எடுக்க போறா? எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? எடுக்குமா மாதாஜி? சொல்லிடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகாய சசூர்மீலிதம் ஷலாகய சசூர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीगुरूपं शाक्रजातं शाहण शागण. இதெல்லாம் சதான். ஷங்கிறது இந்த மாதிரி இதுதான் ஷ. இது சாதம். शाक्रजातं शाहण रघुनाथान्वितं सहगण रघुनाथान्वितं रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादांशक गण ललिता श्री विशाखान्वितांस च. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते को बेशे गोपिका गांधाता राता गांधाता नमोस्तुते नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु शुद्धे देवी प्रणमामि हरिप्रिये प्रणमामि हरिप्रिये. मांजा कल्पतरुपश्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिविषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाती पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा द्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. 4வது சாப்டர்ல முதல் பாகம் பார்த்தோம், ஞான யோகா. இப்போ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் என்ன பார்த்தோம்? கர்ம யோகா பார்த்தோம், எப்படி ஆக்ஷன் பண்ணணும், என்ன பண்ணணும் எல்லாம் சொன்னேன்.
இப்ப வந்து ஞானத்தை பத்தி சொல்ல போறேன். டிரான்சென்டென்டல் நாலேஜ், திவ்யமான அறிவு. போன இதுல என்ன பார்த்தோம்? துரத்தல், எப்படி வந்து துறந்து எல்லாத்தையும் ரினன்ஷியேட் பண்ணி அந்த மாதிரி செயல் நல்லதா, இல்ல செய்கை பண்ணிட்டே நம்ம வந்து பகவானை தியானம் பண்றதா, ஏக்கம் வதை ஏதாவது ஒண்ணு சொல்லு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். அதை பத்தி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இதை படிச்சோம். அப்புறம் நிஷ்காம கர்மயோகா அதை பத்தி பார்த்தோம். அப்படின்னா என்ன, நமக்கு வேண்டி இல்லாம பகவானுக்கு வேண்டி சொன்னான். நியத்தம் குரு கர்மா. நியத்தம்னா என்னது, எப்போ இந்த மாதிரி ஒரு கர்மத்தை பண்ணி, எப்போ என்ன நினைச்சுட்டே நீ வந்து எல்லா வேலையும் பண்ணு. அப்புறம் கர்ம காண்டா, அதுல இருந்து கர்ம யோகா. கர்ம காண்டானா வேலை, ஒரு வேலை பண்ணணும். பகவான் நினைச்சுட்டோ நினைக்காமயோ ஒரு வேலை பண்ணணும். அப்படி இல்லாம கர்ம யோகா. யோகானால என்னன்னா பகவானை நினைச்சுட்டு இது பகவான் நினைச்சு ஐக்கியம், அந்த வேர்டு கரெக்ட் இல்ல, பகவான் நினைச்சுன்னு ஒரு வேலை பண்றோம். சோ யூ ஆர் இன் த தாட் ஆஃப் பகவானோட இந்த நினைப்பில் இருக்கணும் நம்ம. சோ என்ன செயல் பண்ணாலும் அந்த மாதிரி கர்மா, எந்த வேலை பண்ணாலும் யோகத்துல பகவானோட நினைச்சுட்டு அந்த மாதிரி யோகத்துல நம்ம வேலை பண்ணணும் அப்படின்னு. கர்ம காண்டானா ஏனோ தானோ ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு போறதுக்கு பகவானை நினைச்சுட்டு வேலை பண்றது, அதுதான் கர்ம யோகா. அது பிரவர்த்தி சாக்கரம். எஸ். அப்புறம் நிஷ்காம கர்மயோகா, ஆக்டிங் ஆச்சரதி. யாரு வந்து ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் பெரியவர்னு இருக்காங்களோ அவங்க எந்த வழியில போறாங்களோ பின்னாடி வேற எல்லாரும் போவாங்க. ஒரு நாட்டுல இருந்தனாலும் ஒரு லீடர் எப்படி இருக்காங்களோ அது போலதான் பின்னாடி பின்தொடருவாங்க எல்லாரும், இல்லையா? அப்ப யத் ஆச்சரதி, எப்படி யாரு எப்படி எல்லாம் இருப்பாலும் அது போல அடுத்த ஜெனரேஷனா இருக்கட்டும், அடுத்த நம்ம பின்னாடி வருவாங்க, they will follow us. நம்ம ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணோம்னா அவங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வருவா. அதான் நிஷ்காம கர்மான்னு என்னது, பகவானை நினைச்சுட்டு அந்த மாதிரி வேலை பண்ணணும்னா நம்மளை பார்த்து பாக்கி உள்ளவால அந்த மாதிரி இது they will just follow us. சோ நம்ம அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா செட் பண்ணணும், சரியான முன்மாதிரி நம்ம வந்து அமைச்சுக்கணும் நம்மளையே. அப்புறம் பிவேர் ஆஃப் கிரேட்டஸ்ட் எனிமி, நம்மளோட எதிரி யாரு? லஸ்ட் அண்ட் ஆங்கர். என்ன கொடுத்து காமம் மற்றும் கோபம், இதுதான் நம்மளுடைய இது பெரிய எதிரி. அதை மாத்திரம் நம்ம வந்து கட்டுப்படுத்திக்கணும். இக வைரினம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. கிருஷ்ணரை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஏவம் பரம்பரா பிராப்தம், இது வந்து கீ வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது இவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்ல, இருந்தாலும் ஐம் ஜஸ்ட் ரீடிங். உங்களுக்கு வந்து அந்த ஸ்லோகத்துல வரலாம் இல்ல வரும். அப்போ அது வந்து யூ கேன் கோரிலேட். ஓ இதுதான் ஏவம் பரம்பரைன்னு என்னது, குரு சீடர், குரு சீடர், குரு சீடர் மீன்ஸ் ஒரு குரு சேர்ந்து ஒரு சீடர் படிக்கிறார். அந்த சீடர் வந்து நல்லா படிச்சு அவர் ஒரு குருவாகி அவருக்கு கீழே நிறைய சீடர்கள் இருப்பான். அந்த சீடர்கள்ல இருந்து ஒருத்தர் குரு, ஒருத்தர் இல்ல எல்லாருமே குரு ஆகலாம். இதுதானே சொல்லி கொடுக்கறது தானே. சிக்ஷா குரு, தீக்ஷா குருன்னு ரெண்டு இது இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலா அப்புறம் பார்க்கலாம். எல்லாருமே சிக்ஷா குரு தான். அப்ப அந்த சிக்ஷா யாரு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க வந்து சிக்ஷா குரு. நம்மளோட யாருன்னாக்கா நாங்கள்லாம் கிடையாது. நாங்க எல்லாருமே உங்களை மாத்திரம். we are all devotees, we are not guru. ஓகே, குருங்கிறது யாரு? நம்ம இவர் நாமநேஷ்டதாசம். ஏன்னா அவர் எடுத்து நடத்துறாரு, அவருக்கு கீழே அசிஸ்ட் பண்ணிட்டு நாங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் கூட வந்து சரி நம்மளால முடிஞ்ச ஒரு சேவா அப்படின்னு தான் பண்றோம். சோ வந்து நமக்கு வந்து சிக்ஷா குரு யாரு? பிரபுஜி தான். ஆனா அவர் சொல்லுவார் இல்ல நான் வந்து சிக்ஷா குரு இல்ல அப்படின்னு சொல்லிப்பாரு. அவ்வளவு ஹம்பிள் அவர் இருக்கிறதுனால இந்த சென்டரே ஓடுறது. இருந்தாலும் அவர் ஹம்பிளா சொல்லி இல்ல சிக்ஷா குரு எல்லாம் நான் இல்லை அப்படிம்பார். வாட்டவர். அப்ப நம்ம வந்து இதுதான் பரம்பரை. இப்ப நம்ம இஸ்கான்ல என்ன இருக்குன்னா இதுதான் பரம்பரா சிஸ்டம் இருக்கு. குருல இருந்து சீடர் படிப்பா, சீடர் திரும்பி அவர் குருவான பிறகு அந்த குருட்ட இருந்து சீடர் படிப்பா, அந்த மாதிரி. அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். வர்ணாசிரம நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, 4 விதமா பிரிச்சிருக்காரு. எதனால? குணகர்ம விபாகஷ. குணம், நான் வந்து இந்த குலத்துல பிறந்தேன் அதனால நான் பிராமணன், நான் இந்த குலத்துல பிறந்தேன் அதனால வைஷ்யனோ, அது பகவத்கீதால சொல்லவே இல்லை. ஆனா நம்ம பண்றதெல்லாம் தப்புதான் பண்றோம். நம்ம என்ன பண்றோம், நீ எந்த ஜாதியில பிறந்திருக்க, நீ எந்த குலத்துல பிறந்திருக்க, மொத்தம் பிராமணனா இருப்பான், நல்லா குடிச்சு ஒரு இதத்துல ஸ்கிரிப்சர் தெரியாது, ஒரு என்னது அவனோட அனுஷ்டானம் ஒண்ணுமே பண்ண மாட்டான், அந்த மாதிரி இருக்கிறவாளும் இருக்கா. அப்புறம் ஒரு கீழ் ஜாதின்னு என்னது ஜாதியா சொல்லக்கூடாது, நம்ம தப்பு இதெல்லாம். அவ அம்மா அப்பெல்லாம் படிப்பறிவு இல்லாம ஏதோ இந்த காட்டு இதுல இருந்திருப்பா, அந்த இதுல கூட பக்தியோட இருக்கிறவா எத்தனையோ பேர் இருக்கா, அந்த மாதிரி. சோ அது வந்து இப்ப பகவான் என்ன சொல்லியிருக்கான்னா, குணம் யாருக்கு என்ன மாதிரி குணம் இருக்கு, ஒருத்தனுக்கு நல்ல பிசினஸ் பண்ற நேக் இருக்கும், சோ அவனை வந்து வைஷ்யவா நீங்க வந்து அவனை பிரிக்கலாம். ஒருத்தன் நிறைய உழைப்போம், அவ்வளவு ஜாஸ்தி மூளையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், என்ன வேலை பண்ணாலும் நல்லா பண்ணுவான், அவனை சூத்ரனா இல்லை. நம்ம எல்லாருமே சூத்ரதான். முதல்ல வரும்போது எல்லாரும் நம்ம எல்லாருமே சூத்ர கேட்டகரி தான். அப்புறம் நம்ம நாலேஜ் அக்வயர் பண்ணிட்டு பிராமணன்னா என்னதுன்னாக்கா இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் சில பேருக்கு ஈஸியா வரும், டக்குன்னு படிச்சு அவெல்லாம் அதெல்லாம் சொல்லுவா, சொல்லியும் கொடுப்பான். அவ படிக்கிறது மாத்திரம் இல்ல, சொல்லி கொடுக்கறது எப்படி ஃபீஸ் வாங்கியெல்லாம் கிடையாது, சும்மாவே சொல்லி கொடுப்பான். அந்த காலத்துல அப்படிதான் இருந்தா. பிராமணாஸ்னாக்கா
அவன் அப்ப சாப்பாட்டுக்கு என்ன வழின்னா எல்லாம் தானம் கொடுப்பான். தானம் வந்து இந்த வைஷ்யா சிவாலாம் என்னது நிறைய சம்பாதிப்பான். அவன் வந்து இப்ப அதுக்கு தானம் கொடுப்பான், சாப்பாடெல்லாம் எவ்வளவுதான் கொடுப்பான். சோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது. பகவான் அப்படிதான் ஒரு சிஸ்டம் வச்சிருந்தார். ஆனா இப்ப எல்லாம் மாறி போயிடுது. ஒரு பிராமணன் ஆல்சோ வில் பி டூயிங் பிசினஸ். அவர் பிசினஸ் பண்ணலாம், பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் என்னது இதுல என்னது ரக்ஷா பண்ற தொழில், அது தொழில் இல்ல, என்ன சொல்லுவாங்க, நம்ம ஆர்மியில எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவ எல்லாம் வந்து பிராமணன்ஸ் இருப்பா, சூத்ராஸ் இருப்பா, இப்ப எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. சோ கிருஷ்ணர் தான் இந்த பாதியை எல்லாம் வழிவகுத்து கொடுத்தா. ஆனா அவர் அதுல வந்து he doesn't come. அவர் வந்து நான் அதனால பிராமணன், நான் அதனால சத்தியம் இல்லை. அவர் ரூல் பண்ணி நமக்கு வேண்டி நம்ம எல்லாரும் இணைஞ்சு இருக்கிறதுக்கு வேண்டி அவர் வந்து ஒரு அமைப்பை உருவாக்கினார். அப்புறம் கர்ம யோகம், கர்மனோ ஹப்பி போதவ்யம். கர்மனை வந்து கர்மனா என்னது, நிஷ்காம கர்மா. அப்புறம் வந்து 4வது என்ன பார்க்கணும், இது வந்து இன்னைக்கு படிக்க போறது இல்ல, 3, 4, 5 நாளைக்கு தான் படிக்க போறோம். இன்னைக்கு ஒன்லி 15, 24 3 வரைக்கும் இன்னைக்கு படிக்க போறோம். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். சாக்ரிஃபைஸ் லீட் டு டிரான்சென்டென்டல். என்ன மாதிரி சாக்ரிஃபை அதை பார்க்கலாம். ஞான யஜ்ஞாய பரந்தப. அப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இந்த பகவானை பத்தி என்னெல்லாம் படிக்கிறோமோ அது ஒரு ஷார்ட்டா படிக்கணும். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து படிக்க போறோம். ஞானத்தை பத்தி உள்ள நிறைய அறிவுரைகள். ஓகே, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு 1லிருந்து 10 வரைக்கும். எஸ், ஜெயப்பிரியா மாதாஜி, நீங்க ஸ்லோகம்லாம் படிப்ப இல்லையா? புக் இருக்கா? புக் இல்ல மாதாஜி, நீங்க போட்டீங்கன்னா அதுல பார்த்து படிச்சுப்பேன். ஓகே, அப்ப இந்த இது படிச்சிருப்போம். ஸ்டார்டிங்ல இது படிச்சிருப்போம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத சதுர்த்தோ அத்தியாயः ஞான கர்ம சந்நியாச யோகः. படிப்போம். ஸ்ரீ பகவானுவாச்ச, அது வரலை மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुर इष्टाहवे अब्रवीत्. கொஞ்சம் வந்து கான்ஷியஸா வந்து இந்த இது இல்லையா, இஸ் சர்க்கு சர்னா என்னது, சரிக பாப்பாவோட சா ஷ கிடையாது. ஷங்கிறது வேற இல்ல, நம்ம எழுதுறது ஷ உங்களுக்கு தெரியும். தெரியும் மாதாஜி. அது இஷ், அது படிக்கும் போது அது கொஞ்சம் மாறிடுது. கான்ஷியஸா நீங்க பாத்து கான்ஷியஸா படிக்கிறேன், படிச்சா வரும் உங்களுக்கு. ஓகே, அதுதான் டிஃபரன்ஸா இருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இல்ல, நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஒண்ணு இந்த ஷ மாத்திரம் கொஞ்சம் இடிக்கிறது, ஏன்னா கேட்டு பழக்கம் இல்லையா. விவஸ்வதே. ஓகே மாதாஜி. கொஞ்சம் நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டா வந்துடும். அப்புறம் உங்களுக்கு கவலையே இல்லை. பகவான் என்ன சொல்றாருனாக்கா, இப்ப பகவத்கீதாவோட வரலாறு, இப்போ பகவத்கீதாவோட ஹாப்பி பர்த்டே எப்போ அப்படின்னு பார்க்கலாமா? பகவத்கீதா வந்து அர்ஜுனனுக்கு சொல்றது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காரா? இல்லை, அர்ஜுனனுக்கு இப்ப 5000 இயர்ஸ் முன்னாடிதான் சொன்னார். அதுக்கு முன்னாடியே பகவான் சொல்லியிருக்காராம். யாருக்கு சொல்லியிருக்கார்? ஐ இன்ஸ்ட்ரக்டட் திஸ் இம்பெரிஷபிள் சயின்ஸ். இது வந்து அழிவில்லாத இது பாடம், சயின்ஸ் ஆஃப் யோகா டு த சன் காட். முதல்ல நான் யாருக்கு சொல்லி கொடுத்தேன்? இவருக்கு சூரிய பகவான் சொல்லியிருக்கேன். விவஸ்வான்ங்கிற விவஸ்வான் சூரிய பகவானோட பேரு. அவருக்கு நான் முதல்ல சொல்லி கொடுத்தேன். அண்ட் விவஸ்வான் இன்ஸ்ட்ரக்டட் டு மனுங்கிறது நான் தெரியும் இல்லையா, மனுஷர். நமக்குலாம் மனுஷா அப்படின்னு பேர் எப்படி வந்தது? நம்ம முன்னோதே இது யாரு தாத்தாக்கும் முதல்ல ஒரு ஹியூமன் பீயிங் யாரு இது படைக்கப்பட்டாரோ அவருக்கு பேரு இது மனு. ஓகே, அப்ப விவஸ்வான் யாருக்கு சொன்னார்? மனுக்கு சொன்னார். மனு யாருக்கு சொன்னார்? இக்ஷ்வாக்குங்கிற அவருக்கு சொன்னார். இன்டர்ன் இன்ஸ்ட்ரக்டட் டு இக்ஷ்வாக்கு. இப்போ இது வந்து எப்போ சூரிய பகவானுக்கெல்லாம் எப்பவே சொல்லி கொடுத்தாச்சு இந்த இது சயின்ஸ்னா இதுதான் அந்த பாடம், டிரான்சென்டென்டல் நாலேஜ், தட் இஸ் கீதா. பகவத்கீதா வந்து முதல்ல சூரிய பகவானுக்கே நான் சொல்லியாச்சு அப்படின்னு. அப்புறம் நெக்ஸ்ட் யார்? தனலட்சுமி மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுர்ஹு சா காலேனஹ மஹதா யோகோ நஸ்தஹ பரந்தபா. நான் இப்ப அந்த 2 டாட் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நான் நிறைய இடத்துல போட்டிருக்கேன். சில இடத்துல மிஸ் ஆயிருவேன். அந்த மாதாஜி
இதுவும் படிக்க மாதாஜி பொருளுரை. பொருளுரை உங்ககிட்ட புக் இருந்தா படி. புக் இருக்குது மாதாஜி. படிங்க. பரந்தப அர்ஜுனா, இவ்விதம் வழி வழியாக வந்த இந்த யோகத்தை ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள். அந்த யோகம் வெகுகாலமாக இவ்வுலகில் மறைந்தாற் போல் ஆகிவிட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து ராஜாமார்களுக்கு இது வந்து போச்சா. அந்த காலத்துல ராஜாமார்கள் எப்படி இருந்தாங்கன்னாக்கா ரொம்ப தெய்வீக குணங்கள் இருக்குமா. அவ ஆஸ் குட் அஸ் அவ வந்து டெமிகாட் மாதிரி அந்த மாதிரி உள்ளவாதான் ராஜாமார்கள். இப்போ நம்ம பார்க்கலாம் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தோம்னா ராஜாமார்கள் அந்த மாதிரி கோயில்லாம் கட்டிருக்கலாம். அவ்வளவு இடம் எப்படிதான் அவங்க இந்த பெரிய பெரிய கல்லுல அப்பெல்லாம் என்ன டெக்னாலஜி என்னதான் வளர்ந்துருக்கும் இல்லையா. ஒரு கிரேன் பார்த்திருப்பாங்களா, என்னத்தான் பார்த்திருப்பா, எல்லாம் மனுஷாதான் தூக்கின்னு போயிருப்பான். இல்ல ஆணையை வச்சு குதிரை இதெல்லாம் வச்சுதான் இல்லையா அனிமல்ஸை வச்சு பண்ணிப்பான். இருந்தாலும் இன்னைக்கு பிரம்மாண்டமா நமக்கு தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ரொம்ப வந்து இதா இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, வெஸ்டர்ன் பீப்புள் எல்லாம் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து அப்படி பிரம்மாண்டமா இருக்கேன்னு ஏன் பாக்குறாங்கன்னா அந்த காலத்துல வித்தவுட் டெக்னாலஜி எப்படி இவங்க பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அது அதிசயப்படுறாங்க அவங்க. சோ அதெல்லாம் இந்த ஒரு என்ன சொல்றது பகவானோட இது கிருபை இல்லாம எல்லாம் பண்ண முடியாது. சோ அந்த காலத்துல ராஜாமார்களுக்கு அதெல்லாம் ரொம்ப இருந்தது. தேர் ஆல் லைக் டெமிகாட் லெவலுக்கு அவங்க நல்ல தெய்வீக குவாலிட்டிஸ் நிறைய இருக்கும். ஓகே, சோ இது வந்து ரிசீவ்ட் இந்த செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன் அது வந்தது ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனா என்ன காலப்போக்குல அது மறைந்து போயிடுது. ஏன்னா ராஜாமார்கள்னா அவ தொழில் இதுல கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணா அதுல போயிட்டு கொஞ்சம் வந்து ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோன்னே இது கொஞ்சம் இந்த பகவத்கீதா விட்டு போயிடுது. It seems to be broken. அப்படி was broken, succession broken, and their science it appears to be lost. அதனால இந்த பகவத்கீதாங்கிறதே மறந்து போனா போல, தொலைஞ்சு போனா போல ஒரு ஃபீல் எல்லாருக்கும், யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருது. அப்புறம் 4.3 இது ஒரு இது இருக்கு, இம்பார்ட்டன்ஸ் ஆஃப். ஓகே, எஸ், கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவை சிஷ்ய வாரிசு மூலம் பெற வேண்டும். எப்பவுமே ஒரு பகவத்கீதா இப்ப நம்ம மார்க்கெட்ல போச்சுன்னா நிறைய இருக்கு, பகவத்கீதா புத்தகம் நிறைய இருக்கு, யாரெல்லாமோ எழுதியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு மாதிரி படிச்சவங்க தான் இல்லையா, ஒரு மாதிரி ஞானிகளை சொல்றேன். நம்மளுக்குலாம் தெரியும். இப்ப நம்மளே எல்லாம் கொஞ்சம் நிறைய படிச்சாச்சுன்னா ஒரு 10 வருஷத்துல ஓஹோ அது தெரியுமே இது தெரியுமே சொல்லிட்டு நம்மளோட கருத்தெல்லாம் போட்டு கூட எழுதலாம். பட் எழுதக்கூடாது. சரியா பார்த்தோன்னா நம்மளாம் அந்த மாதிரி எழுதக்கூடாது, நம்ம படிக்கதான் முடியும். ஆனா புக் மார்க்கெட்ல பார்த்தா நிறைய இந்த மாதிரி புக் இருக்கும். ஆனா அதெல்லாம் ஆத்தென்டிக் இல்லை. அதெல்லாம் வந்து சரியா மொழிபெயர்த்து அதை ஒரு கருத்து சொல்லி அதெல்லாம் பண்ணிருக்க மாட்டான். சோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணும். எதுவுமே சக்சஷனா வருதுதான். கிருஷ்ணட்டேந்து பிரம்மா, பிரம்மாட்டேந்து நாரதர், நாரதர்டேந்து இந்த மாதிரி லைன்ல வர இதுதான் நம்ம வந்து படிக்கணும். சோ அந்த மாதிரி படிக்கும் போது என்னன்னாக்கா இந்த இது கரெக்டா என்ன உண்டோ அதே தான் நம்ம படிப்போம். இன்னும் கன்காக்டட் ஸ்டோரி அப்படிம்பாங்க. தனக்கு தெரிஞ்சா போல எதையாவது உள்ளர்த்தம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் படிக்க வேண்டாம். நமக்கு எது முதல்ல இருந்து சொல்லப்பட்டிருப்போ அதுதான் படிக்கணும். அப்படி சோ சிஷ்ய வாரிசு மூலம் தான் இது வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இது கிருஷ்ணரின் வடிவம், அவரது பிறப்பு மற்றும் அவரது செயல்பாடுகள் பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிறது. அதுல இன்னும் ஒரு இது இல்லாம என்னது ஒரு ஸ்டோரி எல்லாம் கிரியேட் பண்ணாம அப்படியே இருக்கும். என்ன முதல்ல சொல்லிக்கோ அது அப்படியே படிச்சுட்டு வரோம். நம்ம இந்த உண்மைகளை அறிந்து கிருஷ்ணரிடம் தஞ்சை அடைபவர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரை அடைகிறார். அப்ப இதனாலதான் நம்ம வந்து பெனிஃபிட், இதனாலதான் நமக்கு வந்து லாபம் என்னன்னாக்கா நல்ல கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சு நமக்கு வந்து கிருஷ்ணர்ட்ட சரணடைகிறோம். இப்ப லார்ட் கிருஷ்ணா பகவான்கிட்ட இருந்து இதெல்லாம் பகவத்கீதா வந்திருக்கு தெரியும் நமக்கு. அதுல இருந்து அவர் யாருக்கு நான் சொன்னார், லார்ட் பிரம்மா, பிரம்மாக்கு சொன்னார், லட்சுமி தேவிக்கு சொன்னார், சிவனுக்கு சொன்னார். அப்புறம் வந்து 4 குமார்ஸ், அந்த 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சொன்னாங்க. அந்த இதனால வந்து பிரிஞ்சு என்ன எனக்கு ஒரு பரம்பரையா இருக்கு. பிரம்மா வந்து மாதவாச்சாரியர் அந்த இவரோட என்னது அந்த பரம்பரோட சிஸ்டத்துல ஒரு லீடரா வந்து அவர் அதை பரப்பினார். அப்புறம் ராமானுஜாச்சாரியர் அவர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மிஜி லக்ஷ்மிக்கு இவர் என்ன உபதேசம் பண்ணினாரோ அதை ஃபாலோ பண்ணி ராமானுஜாச்சாரியர். அப்படி அப்புறம் விஷ்ணு சுவாமி அவர் வந்து சிவனை பின்பற்றி அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவர் இதுல சொல்றார். இதெல்லாம் இவன் வந்து நார்த்ல நிறைய காணும் நமக்கு, விஷ்ணு சுவாமி எல்லாம். அதே போல நிம்பக்காச்சாரியம் நார்த்ல நிறைய தெரியும். இப்ப ஐ டோன்ட் திங்க் சவுத்ல இருக்குன்னு எனக்கு தோணல. இது 2 பேருமே நார்த்ல ரொம்ப பிரபலமா இருக்கு. 4 குமாரர் சிவா பிரபலம் பண்ணினது அந்த பரம்பரா சிஸ்டம் வந்து நிம்பக்காச்சாரியர் எடுத்துட்டு அவர் ப்ரொபகேட் பண்ணிட்டார். இப்ப இதுலதான் இந்த ஒரு செயின், டிசிப்ளிக் செயின் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோமே அதேதான். கிருஷ்ணர்கிட்ட பிரம்மாட்டேந்து நாரதா, அதுக்கப்புறம் இந்த நம்ம ஆச்சாரியாஸ் எல்லாம் அப்படி வந்து சித்தாந்த சரஸ்வதி சுவாமி இவரோட ஆச்சாரியர் யாரு, நம்ம பிரபுபாதோட ஆச்சாரியர் இவர். அப்புறம் இவர் என்ன சொன்னார், இவர் கேட்டு அப்புறம் இவர் குருவாகி இவர் வந்து நமக்கு எல்லாம் இப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட புஸ்தகம் வடிவம் தான், அவரு உயிரோடு இல்லை, என்னது ஹியூமன் ஃபார்முல இல்லை, ஆனா அவரோட புஸ்தகம் எல்லாம் இருக்கு, அதை வச்சுதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ ஹி இஸ் அவர் ஆச்சாரியர்.
சோ பரம்பரை என்பதன் முக்கியத்துவம் என்ன, அது படிக்கலாம். பகவத்கீதை முழுமுதற் கடவுளிடமிருந்து நேரடியாக வருகிறது. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட் பண்ணி யாரோ என்ன கூப்பிடா போல இருக்கு, கத்துறா போல இருக்கு, சடன என்ன எடுத்து பாக்குறேன், எல்லாம் மியூட்ல இருக்கிறது. பகவத்கீதை முழுமுதற் கடவுளிடமிருந்து நேரடியாக வருகிறது. இது ஆழ்நிலை அறிவு மற்றும் எந்த வகையிலும் மாற்றப்படக்கூடாது. இல்லையா? ஒரு பகவான்டேந்து ஒரு இது வந்திருக்குன்னா அதை நம்ம கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஏன்னா சரியா இல்லையோ எக்ஸ்ட்ராவா போடணும் ஒண்ணுமே இல்லை. அது எப்படி வந்திருக்கோ அதுதான் கரெக்ட். பகவான்டேந்து வந்திருக்குன்னா அதுதான் கரெக்ட் சொல்லிட்டு நம்ம வந்து அதை மொழிபெயர்த்து என்ன இருக்கோ அது மாத்திரம் மொழிபெயர்த்து நம்ம வந்து மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் கீதையின் அறிவை பொருள் விளக்கம் அல்லது மன ஊகங்கள் மூலம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு இஷ்டம் போல அதுக்கு வந்து ஒரு அர்த்தம் கற்பனை பண்ணி அதனால ஏதாச்சும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், ஐ மே பி டெல்லிங் சம்திங், ஆனா அது வந்து அப்பார்ட் ஃப்ரம் இவா என்ன சொல்லிக்கூடாது அதை தவிர வேற ஏதாவது நான் ஆட் பண்ணக்கூடாது. நானும் நிறைய புத்தகம் படிப்பேனா இருக்கும், ஆனா அதுல இந்த புத்தகத்தை போட்டிருக்கா இப்ப இதுல இங்க சொல்லிடலாமோ, ISKCONல என்ன சொல்லி கொடுத்துருக்கோ அதுதான் நான் வந்து சொல்லணும் இல்லையா? பிகாஸ் ஐ எம் ஃபாலோயிங் தட். அப்ப நான் வந்து வேற அப்ப என்ன பண்ணோம், நம்ம வேற புக்கு படிக்கவே கூடாது. நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம்னா நம்ம வேற புக் எல்லாம் படிக்கவே கூடாது. எவ்வளவு முடியுமோ ISKCONல வந்து இவ என்ன சொல்லிருப்பாளோ அந்த இதை ஃபாலோ பண்ணா போதும். ஏதோ ஒரு சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம். யாரும் வந்து நல்ல பாதையில தான் நம்மளை கூட்டின்னு போறாங்க. அப்ப நம்ம வந்து கண்ணை மூடி இவளை ஃபாலோ பண்ணலாம். இல்ல நிறைய ஆச்சாரியர்கள்லாம் இன்னும் இருக்கா, இதுக்கு முன்னாடி இருந்து போயிருக்காங்க, அவங்க எல்லாம் பண்ணாதது வந்து நம்ம பண்ண போறது இல்லை. அப்ப அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து இது என்ன சொல்றது, இவாளுடைய இது நிறைய ஆச்சாரியர்கள்லாம் லெக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை கேட்கலாம். இவா எழுதுற புக்ஸ் ISKCONல நிறைய ஆச்சாரிகள் வந்து இது எழுதிருக்கா, புக்ஸ் எல்லாம் எழுதிருக்கா, அதெல்லாம் படிக்கலாம். அதுல இருந்து ஞானம் வந்துன்னா இட் வில் பி இந்த சேம் லெவல். அப்ப அதுதான் நம்ம படிக்கணும். அதாவது இல்லாம நான் நமக்கு தெரிஞ்சா போல எல்லாம் அது கொஞ்சம் காது மூக்கெல்லாம் வச்சு ஸ்டோரி பண்ணி எல்லாம் சொல்லக்கூடாது. சோ மன ஊகங்கள் அதான் மென்டல் கன்காக்ஷன் அதை பண்ணி சொல்லக்கூடாது. அப்புறம் அதை இறைவனின் கருணையால் புரிந்து கொள்ள வேண்டும். டெஃபினட்டா இது இருந்தாலும் பகவானோட கிருபைவானம் அதால்தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். எனவே பகவானின் கருணையை அடைந்த ஒருவரிடமிருந்து பகவத்கீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இவெல்லாம் தீட்சா பெற்றவா இல்லையா? பகவானோட கருணை இருந்தாக்கா என்னது, அடைந்த ஒருவர்னாக்கா எப்படி தெரியும்னாக்கா அவளுக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும். அவ அப்படியே எல்லாமே துறந்து அவ எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணா நாமம் இருக்கும், எந்த நேரமும் பூஜை பண்றது, காலையில என்னென்ன பூஜை அது அப்படியே இருப்பா. அதை பார்த்தாலே அவளை பார்த்தா தெரியும். அவா கிட்ட இருந்து நம்ம வந்து தீட்சை பண்ணணும். இப்ப இவர் வந்து இவரோட டிசைபிள் யார் இருந்தார், நம்ம ஜெயபதாக்க சுவாமி இல்லையா? இப்ப அவர் இருக்கார். இப்ப அவர் தான் நமக்கு எல்லாம் தீட்சை கொடுப்பார். இப்ப எல்லாம் யாருக்கெல்லாம் உங்களுக்கு நீங்க எல்லாரும் எலிஜிபிள் ஆயாச்சு, நீங்க வந்துடுவீங்க. நீங்க இந்த செகண்ட் லெவல் முடிய யூ வில் ஆல் பிகம் எலிஜிபிள் ஃபார் ஷெல்டர். ஷெல்டர்னா என்ன அர்த்தம், நம்ம வந்து அவரோட ஆශ්‍රயில போறோம், அவரோட ப்ரொடெக்ஷன் இப்ப சொல்றோம் இல்லையா, ஒரு வந்து ஒரு கவர் பண்றாங்க நம்மள வந்து ஒரு ரக்ஷான்னு என்ன சொல்லுவாங்க, ப்ரொடெக்ஷனா ஒரு கவர் கொடுக்குறாங்க. அதுக்கு இது சொல்லுவா என்ன, ஷெல்டர். யூ கம் டு மை ஷெல்டர். அப்ப கேட்பாங்க அந்த ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ண வரும் இனிமே உங்களுக்கு ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் வரும். அதனால இன்னையில இருந்து நீங்க 2 மாலை இப்ப அவரை பிரபு சொன்னார் இல்லையா, நான் 2 மாலை பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க 2 பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா 3 பண்ணுவோம். ஏகாதசி வரும்போதெல்லாம் கொஞ்சம் நமக்கு தோணணும், ஓ ஏகாதசி இருக்கேன் இன்னைக்கு வேணா கொஞ்சம் டபுள் பண்ணி பார்க்கலாமா, 4 பண்ணலாமே அப்படின்னு. அப்ப அப்படி பண்ணி நீங்க வந்து ஒரு 16 மாலை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா தி பெஸ்ட். அந்த 16 மாலை நீங்க எவ்வளவு நாள் பண்றேன்னு சொல்லிட்டு அதுவும் பாப்பா. சும்மா 6 நேற்றுக்கு நான் பண்ண ஆரம்பிச்சேன் அதனால பா உனக்கு ஷெல்டர் கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. என்ன நமக்கே நம்ம பத்தி தெரியாது. இப்ப அவர் இதான் சொன்னேன், ஸ்ட்ராங்கா சொன்னேன், நான் காலையில ஒரு மாலை பண்ணிட்டேன், சாயந்தரம் ஒரு மாலை பண்ணிட்டேன். ஏன்னா அது பழக்கம் படுத்தி அவர் படுத்தின்னு விட்டார். அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், 2 இல்லாட்டா 4 இல்லாட்டா 6 எவ்வளவு வேணும் நம்ம வந்து அது பழக்கப்படுத்திக்கணும். அது மினிமம் என்னால்தான் இவர் சொல்லிருக்கா, மினிமம் 16 ரவுண்டாவது பண்ணுங்க. முதல்ல 64 சொல்லியிருந்தார். அப்புறம் இந்த காலத்துல 64 கொஞ்சம் சரியாகாது. என்ன எல்லாம் வேலைக்கு போனோம், பாபா வேலை பார்க்கணும், இதையே பண்ணின்றதுன்னா வேலை. பகவானே சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் உங்க டியூட்டி பாருங்க இல்லையா, என்ன நினைச்சு டியூட்டி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த காலத்துக்கு அது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு 64 வேண்டாம்னு சொல்லிட்டு 16 ஆக்கியிருக்காங்க. சோ இந்த 16 மாலையாவது நம்ம பண்ணிடலாம். கரெக்டா பார்த்தா 1:30 மணிக்குள்ள ஆகணும். கொஞ்சம் இன்னைக்கு ஜெயப்பிரியா மாதை சொல்லும்போது கொஞ்சம் ஸ்பீடு கம்மியா தான் இருந்தது. நான் அதே ஸ்பீட்ல பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வாய் ஃபாஸ்டா வர ஆரம்பிச்சுட்டேன். சரி நான் என்னோட ஸ்பீட்ல சொல்றேன் சொல்லிட்டு நம்ம பண்ணி முடிச்சேன். வித்தின் ஒரு 1 minute தான் டிஃபரன்ஸ் இருந்தது. நீங்க மேபி ஒரு 9 minutesல முடிச்சிருப்பேன், நான் 8 minutesல முடிச்சிருப்பேன், அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி ஸ்பீட்ல ஆனா சொல்லிட்டே இருக்க ஒரு கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். 7 நிமிஷத்துல முடிப்பேன். அதுதான் ஆக்சுவலி. அதுக்கு முன்னாடி அதுக்குள்ள முடிச்சதுனாக்கா சரியா சொல்லலன்னு மனசிருத்தி எல்லா வேர்டும் அக்ஷரமும் கரெக்டா சொல்லி அந்த மாதிரி பண்ண 7 நிமிஷம் பண்ணா கூட 1 hour உட்காந்து போய் இன்னைக்கு இந்த மாத சேத்துலட்சுமி மாத சொன்னாலே 8 காத்தால ஒரு 8 பண்ணிடுவேன், அப்புறம் 8 பண்ணுவேன், அப்படி 16 ஆயிடும். இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம கிளாஸ்ல இருக்காங்க சேத்துலட்சுமி மாதாஜி 16 பண்றாங்க. சோ இவாங்க என்னன்னாக்கா அப்புறம் ஷெல்டர், இந்த மாதிரி ஆச்சாரியோட ஷெல்டர்ல வருவாங்க.
அப்புறம் நம்ம கண்டினியூ வேற ஒண்ணும் இல்லை, இதேதான் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாக்கா ஒரு 6 மாசமா நல்லா அப்படியே ஜபிச்சுட்டு இருக்கீங்களா எல்லாம் பண்ணுங்க, அதுக்கெல்லாம் பார்த்துட்டு ஓகே தென் யூ வில் பி கிவன் தீட்சை. தீட்சைனே ஒண்ணும் இல்ல, இதேதான் வந்து என்னது இவா வந்து உங்களை அக்செப்ட் பண்ணி விட்டாங்க. என்ன அக்செப்ட்னா இது தெரியல, பரம்பரை சிஸ்டம்ல என்னன்னா குரு வந்து நம்மளை ஏத்துக்கிறார். அப்ப நம்ம என்ன பாவம் பண்ணாலும் சரி, நம்ம பாவம் பண்ண மாட்டோம், என்ன இவ்வளவு எல்லாம் பண்ணும்போது பாவம் எங்க வரும், இருந்தாலும் அறியாம நம்ம ஏதாவது பாவம் பண்ணாலும் பகவான்கிட்ட இவாதான் வேண்டிப்பான். அப்ப இவா வந்து அந்த பொறுப்பை ஏத்துண்டு இவாள்லாம் வந்து என்னோட சிஷ்யர்கள் எல்லாம் மன்னித்து இது பண்ணணும். எப்பவுமே டிவோட்டி சொல்றது பகவான் கேட்பார். இப்ப நம்ம வந்து ஆஃபர் பண்ணனால அதான் இப்ப கூட ரீசெண்டா என்ன படிச்சேன்னா ஆஃபர் பண்ணும்போது கூட நம்ம குரு இருக்கார் கிருஷ்ணர் இருக்காருன்னா டைரக்டா கிருஷ்ணர் கொடுக்கப்படலாம், குரு மூலமா தான் வரும். இப்ப நம்ம முதல்ல குருவுக்கு ஆஃபர் பண்ணிடணும், எது இருந்தாலும் குருவுக்கு ஆஃபர் பண்ணா குரு வந்து கிருஷ்ணர் கொடுக்குறான். சோ த சிஸ்டம் ஹஸ் டு கோ. நம்ம வந்து குருவை தள்ளி வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அது வந்து பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல குருவோட படம் வருதுன்னா முதல்ல குருவுக்கு ஆஃபர் பண்ணி அப்புறம் கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கு, முள்ள நம்ம படிக்கலாம் அதெல்லாம். ஆனா இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா ஜபம் பண்ணலாம். ஜபம் பண்ணி யாராவது என்னது ஹெல்த் கெட்டு போயிடுது அதனால சம்திங் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருது அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டான், நல்லதுதான் வரும். ஓகே, அதனால யாரெல்லாம் இருக்கீங்களோ ஜஸ்ட் இந்த இது சொல்லும் போது நடுவில் அதையும் சொல்லிட்டேன். காலையில் சீக்கிரம் உங்களுக்கு எல்லாம் போடுறேன் இல்லையா அந்த லிங்க் எல்லாம். நான் பாக்குறேன் அருள் செல்வம் பிரபுஜி எல்லாம் காலையில் வரீங்க, நீங்க நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டீங்க நம்ம குரூப்லயே. தெரியும் நான் பாக்குறேன் உங்க பேர். ஏன்னா முதல்ல உங்களோட இல்லையா உங்களோட, அப்ப அந்த அப்போ சரி பிரபுஜி வந்துட்டார். அப்புறம் நான் தீபெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் பின்ன நிறைய குரூப் இருக்கு இல்லையா, நிறைய குரூப்புக்கு அந்த மெசேஜ் போடும்போது இப்படி பார்ப்பேன், அருள் செல்வம் பிரபுஜி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன் நான். அப்புறம் ABCD யாரு பின்னாடி பார்த்துட்டே இருப்பான், பெரிய 180 பேர் 200 பேர் இருக்காதெல்லாம் யாரு பாக்குறான். ஆனா முதல்ல அவங்க பேர் இருக்கிறதுனால எனக்கு கண்டுபிடிக்க முடியும். அப்படி அது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தோணணும், அவ பண்றாளே நான் பண்றேன் அந்த மாதிரி. என்னோட பாதை தனி பாதை இல்லையா, நம்ம வந்திருக்கோம், நம்ம பொண்டாட்டி மக்கள் எல்லாரும் இருக்கா, எல்லாம் அவ பிராப்தான் கொண்டு வந்திருக்கா. இப்ப நம்ம பிராப்தம் என்னவோ அதை வச்சுதான் நம்ம இருக்கோம், நம்ம வழியில தான் நம்ம போக முடியும். எல்லாரும் இழுத்துன்னு போக முடியுமா, இல்ல எல்லாம் அவ குடிப்பினையோட வந்திருக்கோம். அப்ப நம்ம வழியும் பாத்துக்கணும், நம்ம வேணா அவளை தூக்கி விடலாம், அதுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவளை தூக்கி விடுறதுக்கு நம்மளே ஆழத்துல இருக்கோம், நம்ம யாரும் இன்னொருத்தால எப்படி தூக்கி விட முடியும் இல்லையா. அதனால நம்ம வந்து சரி குருமார்கள் சொல்லியிருக்கா, சரி ஏதோ லெவல் 2 படிச்சுருக்கோம், அவ என்ன சொல்றா காலையில் சீக்கிரம் எனக்கு சொல்றா, சரி என்னட்டு போறது. அப்ப மாலையும் சீக்கிரம் ஆயிடும். அந்த சேத்துலட்சுமி மத்தாஜி சொன்ன போல காலையில எழுந்துட்டாங்க, அவங்களும் வராங்க. அப்ப காலையில ஒரு 8, அப்புறம் ஒரு 8 எப்ப முடியும் 4 பண்ணலாம் 2 பண்ணலாம் அப்படி சொன்னா பூரா ஃபுல் டே பாத்ததுனாக்கா ஈஸியா வந்து 16 மாலாஸ் முடிஞ்சிடும் நமக்கு. சோ அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிப்படியா இம்ப்ரூவ் ஆகும். இப்ப எனவே பகவானின் கருணையை அடைந்த ஒருவரிடமிருந்து பகவத்கீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவ கரெக்டா நமக்கு வந்து வழி நடத்துவா, அதுதான் சரியான தகுதி, அப்படிதான் இருக்கணும். அதுக்கு என்ன, தட் இஸ் a ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன். யார் அதை சரியாக கற்றுக்கொண்டாரோ அவரிடமிருந்து சரியாக கற்றுக்கொள்வது, இதுதான் பரம்பரை. ஓகே, அதனால நம்ம வந்து இஸ்கான்ல இருக்கோம், ஆனா வேற என்னத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன், அங்கேயும் ஒரு மெடிடேஷன் சொல்றான், நான் அதை பண்றேன்னா இது எல்லாம் நல்லதை தான் சொல்றான். அப்ப இதை நிறுத்திடுங்க, இஸ்கானை நிறுத்திட்டு அதை அவளோட கரெக்டா பண்ணணும். நான் அங்கேயே இருப்பேன், ஆனா அங்க சரியில்லை இங்க சரியா இருக்கு, அப்படி எல்லாம் யாருமே வந்து கெடுதல் பண்ண மாட்டான். ஒன் திங் இஸ் ஷுவர் இல்லையா. அப்ப நம்ம இஸ்கானை படிச்சிருக்கோமா அதையே படிச்சுட்டு போலாமே, அவளும் நல்லது சொல்றோம், நம்மளும் நல்லதுதான் சொல்றோம். ஒரு வித ஸ்ட்ராங்கா படிச்சுட்டு அந்த ஆங்கரை படிச்சு நம்ம போயிட்டே இருக்கோம். ஓகே, சோ இவர் இதுதான் நம்ம வந்து பரம்பரா சிஸ்டம். எஸ், இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிரம்மாவோட ஒரு நாள். இதெல்லாம் கொஞ்சம் கால்குலேஷன், யாரு கணக்கு புலியோ அவளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் கணக்கு புலி இல்ல. ஓகே, ஒரு நிமிஷம். இதுல என்ன கொடுத்திருக்கு, லைஃப் ஆஃப் பிரம்மா. எஸ், இதுல வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னா எவ்வளவு, மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் அவ்வளவுதான். அது எவ்வளவு சைஃபர் சொன்னா எனக்கு தெரியாது. அவளை வந்து 30,000 கல்பாஸ், அது வந்து டே ஆஃப் பிரம்மா அண்ட் an equal number of nights. அப்போ பிரம்மாவோட டேல 36,000 கல்பா, அதே போல நைட்ல 36,000 கல்பா. அப்ப கல்பானா என்னன்னு பாக்கணும். ஓகே, அப்ப கல்பானா என்னன்னாக்கா முதல்ல கிரியேட் பண்றாங்க, வேர்ல்டு கிரியேட் பண்றாங்க, அப்புறம் வந்து லாஸ்ட்ல உலகம் அழிஞ்சு போறது இல்லையா, டிவாஸ்டேஷன், தட் இஸ் அனிலேஷன் சொல்லுவோம். அது வரைக்கும் அந்த பீரியட் தான் ஒரு கல்பான்னு அர்த்தம். அதுதான் டே ஆஃப் பிரம்மா, ஒரு நாள், பிரம்மாவோட ஒரு நாள் வாழ்க்கை. பிரம்மாவோட எவ்வளவு 100 வருஷம் இருப்பார் அவர். ஓகே, சோ இது வந்து முதல் கிரியேஷன்ல இருந்து எண்டு வரைக்கும் உள்ளது ஒரு கல்பா. இல்ல சாரி, ஐ எம் வெரி சாரி, இதுல நடுவுல இருக்கதான் ஒரு கல்பா. அந்த கல்பாங்கிறது என்னது, இது மொத்தம் கிரியேஷன்ல இருந்து அனிலேஷன் வரைக்கும். அதுல வந்து ஒரு பாகம் அது கல்பா. அந்த கல்பத்துல என்ன இருக்குன்னாக்கா
பிரம்மாவோட ஒரு ராத்திரியில இருந்து பகல் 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 அப்படி வந்து ராத்திரி, இந்த ராத்திரி கருத்து இருக்கு. அவரோட 20, இப்ப நமக்கு 24 hours இருக்கிறவள அவருக்கு 24 hours. அதுதான் வந்து ஒரு டே ஆஃப் பிரம்மா, ஒரு டே. அதுல வந்து நைட் அண்ட் டே டுகெதர். ஓகே. அப்புறம் இது என்னது, சந்தியா ஆர் ஜங்ஷன் ஆஃப் உஷோ, ரொம்ப கணக்கு. அப்புறம் அந்த கல்பால வந்து ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா. நம்ம இப்ப ஸ்கேல் எடுத்தா நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு சென்டிமீட்டர் இருந்ததுன்னா அதுலயும் ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க, மில்லிமீட்டர் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுல வாட்ச்ல கூட எப்படி தானே, ஹவர், மினிட்ஸ்க்கு அப்புறம் மினிட்ஸ்ல நடுவில் இருக்கும், அது செகண்ட்ஸ் அப்படிங்கிற போல இது நடுவுல ஒரு இது இருக்கு. அது வந்து மன்மந்த்ரா. இப்படி எவ்வளவு மன்மந்த்ரா இருந்தா 12. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 14 மன்வந்தரா தான் ஒரு கல்பா. இதெல்லாம் கணக்கு இருக்குனால படிச்சு என் மண்டையில உள்ள போகும், திரும்பி வெளியில வந்துடும். கணக்கு புள்ளி இல்லைன்னா. சோ மன்வந்தரானாக்கா இந்த மாதிரி 14 மன்வந்தரா சேர்ந்தாதான் ஒரு கல்பம். அந்த மாதிரி ஒரு கல்பம்னா எவ்வளவு வந்து 130 சம்திங் கால்குலேஷன். ஓகே, இதெல்லாம் இந்த சார்ட்லாம் நீங்க பாருங்க. அப்புறமா இதெல்லாம் போட்டாலே, கூகுள்ல போட்டாலே வரும். யார் ரொம்ப கணக்கு புள்ளியா அவெல்லாம் படிச்சுக்கலாம். அப்புறம் வந்து திவ்ய யுகம், சத்திய யுகம், அந்த 4 யுகங்கள் இருக்கேன். சோ இது வந்து சத்திய யுகம். சத்திய யுகம் ரொம்ப பெருசா இருக்கும். அதோட ஹாஃப் தான் திரேதா யுகம், அதை விட ஹாஃப் துவாபர யுகம், அதை விட ஹாஃப் கலியுகம். இப்போ கலியுகம் மொத்தம் எவ்வளவு, இது ஹாஃப்ங்கிறதே இவ்வளவு, இந்த பெயின் இதுல இருந்தே ஹாஃப் ஆகி இது வந்து 4,32,000 வருஷங்கள் கலியுகம். அதுல இப்போதைக்கு 5,117 5,117 வருஷம் தான் ஆயிருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. அது கலியுகம் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு. இன்னும் கலியுகம் முடியறதுக்கு நிறைய இருக்கு. இப்பவே எவ்வளவு கஷ்டப்படுறோம்னா இன்னும் முடியும் போது எவ்வளவு இருக்கு பார்க்கலாம். ரொம்பவே வரும். அப்ப இந்த டிவாஸ்டேஷன் அப்பதான் வந்து அனிலேஷன் ஆகும். திருப்பி சத்தியயுகம் வரும், திரேதா யுகம் வரும், துவாபர யுகம் வரும், அப்படி வந்துட்டே இருக்கும். ஓகே, இப்ப இது வந்து பிரம்மாவின், இது தமிழ்ல இருக்கு. பிரம்மாவின் 50 வருடங்களை கடந்து விட்டார். இப்ப அவருக்கு என்ன வயசுல 50 years ஆயாச்சு அவருக்கு. இதுதான் ரொம்ப பெரிய கால்குலேஷன். யாரு இங்க நம்ம கிளாஸ்ல யாரு கணக்கு புள்ளி? அருள் செல்வம் பிரபுஜி, நீங்க நல்லா கணக்கு தெரியுமா? கணக்கு தெரியுங்க, இது ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதுதான், அது வந்து படிக்கிறதுக்கு கூட கஷ்டமா இருக்கு பிரபுஜி. அப்புறம் தானே சொல்லி கொடுக்கறது. நான் வந்து எக்ஸாம்ல வராது, டோன்ட் வரி. உங்களுக்கு வந்து என்ன வரும்னாக்கா கீழே உள்ளது வரும். அதனால படிக்காம இருக்க கூடாது இல்லையா, நம்ம கொஞ்சம் தெரியணுமே சொல்லிட்டு தான் சொல்றேன். இப்போ பிரம்மா வந்து 50 வருடங்களை கடந்தார். அப்ப இதெல்லாம் விட்டு விடலாம். அதனால எவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ், மில்லியன் இயர்ஸ் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அப்புறம் 6 மன்வந்தரங்கள் முடிந்து விட்டன. இன்னும் வந்து 14 இருக்கு இல்லையா, அந்த 14 வந்து 6 முடிஞ்சாச்சு, இன்னும் 12 பாக்கி இருக்கு. அப்புறம் 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் முடிந்து விட்டன. 27 வாட்டி அது சுழற்சி ஆயாச்சு. அப்போ ஒரு யுகம்னா என்னது, சத்யா, திரேதா, இது அந்த 4 யுகத்துல என்னெல்லாம் இருக்கு, சத்யா, திரேதா மற்றும் துவாபரா. கலியுக போடல, கலியுக. இதுவே இவ்வளவு கால்குலேஷன் இவ்வளவு கொடுத்துருக்கா. சத்யா, திரேதா அண்ட் துவாபர யுகம் இவ்வளவு 9 into 4,32,000, 3.888 மில்லியன் இயர்ஸ். அப்ப கலியுகத்துல எவ்வளவு முடிஞ்சு சொன்னேனே இதுக்கு முன்னாடி. என்னதான் சின்ன இது வந்து நம்பர் நினைவு இருக்கும் எனக்கு. ஏன்னா 5,000 நமக்கு தெரியும். 5,117 வருடங்கள் முடிந்து விட்டன கலியுகத்தில். அப்ப லைஃப் ஆஃப் பிரம்மா எவ்வளவுனாங்க இவ்வளவு. அதுக்கப்புறம் சொல்ல தெரியாது. இங்க இருக்கா போட்டிருக்காங்களா, போட்டிருக்காங்க 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு. நமக்கு மெயினா படிக்க வேண்டியது இதுதான். நான் பார்க்கணும், அது இங்க வந்திருக்கு. கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் பேசப்பட்டது. இது புரிஞ்சுட்டா போறோம் நமக்கு. அப்புறம் இது வரைக்கும் எவ்வளவு கலியுகம் ஆயிருக்கு இது புரிஞ்சு படிச்சுட்டா போறோம். பாக்கியெல்லாம் இவ்வளவுதான் கேட்க மாட்டாங்க யாருக்குமே தெரியாது, நினைவு இருக்காது. அதேதான் திருப்பி இதை போட்டிருக்கு. பின்னாடி இருந்த ஸ்லைடர் தான். மனுவின் வாழ்க்கை. அப்புறம் இது என்னது, கீதா கேம் ஆன் எர்த். ஓகே, கீதை பகவத்கீதா பூமிக்கு எப்போது வந்தாள்? மகாபாரதத்தில் சாந்தி பருவம் 348.51-52 போட்டிருக்கு. கீதையின் வரலாற்றை நாம் பின்வருமாறு காணலாம். திரேதா யுகதோ சததோ, ராகமாய் பாடலாமே. திரேதா யுகதோ சததோ விவஸ்வன் மானவே ததோ மனு சலோக விருத்தியர்த்தம் சுதயேஷ்வகவே ததோ இக்ஷ்வகுணாச்சகதிதோ வியப்யா லோகான் அவஸ்திதः. சரியா இல்ல? ஓகே, இதுல என்ன அர்த்தம் கொடுத்திருக்காங்கன்னா, திரேதா யுகத்தில் 1000 ஆண்டு தொடக்கத்தில் பரமாத்மாவுடனான உறவின்
இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவுக்கு வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தின் தந்தை என்பதால் அதை அவனது மகனான மகாராஜா இக்ஷ்வாகுக்கு இந்த பூமியில் மன்னனுக்கு கொடுத்தார். பகவான் ராமச்சந்திரன் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடி. பகவான் ஸ்ரீராமர் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தார் அவர். எனவே பகவத்கீதை மகாராஜா இக்ஷ்வாகு காலத்திலேயே மனித சமுதாயத்தில் இருந்தது. யாராவது சொன்னா கூட நம்ப மாட்டாங்க இல்லையா? ஆனா பகவத்கீதா அவ்வளவு புராணம், என்னது புராணா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி பழசு. திரேதா துவாபர மற்றும் துவாபரா யுகம் இவ்வளவு திரும்பி திரும்பி அதே தான் வந்திருக்கு. டைம் இலாப்ஸ், கலியுகால எவ்வளவு காலம் கழிந்து விட்டது, இவ்வளவுதான் ஆயிருக்கு. இன்னும் நிறைய இருக்கு முடியறதுக்கு. இன்னும் நிறைய கோரமான செயல்கள்லாம் பார்க்க போறோம். இங்க இருந்தோம்னா டெஃபினட்டா பார்ப்போம். அதனால நம்ம வந்து பார்க்க வேண்டாம், இப்பவே தாங்க முடியல நம்மளால. இல்ல கொலை கொள்ளை எல்லாம் நிறைய இருக்கு. நினைச்ச ஒரு வியாதி அது இதுன்னு இருக்கு. அதனால இங்க இருந்து சீக்கிரமா பகவானோட இது போகலாம். சோ கீதா கேம் ஆன் எர்த். அப்ப கீதா எப்போ வந்தது? கீதா பூமிக்கு 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. கரெக்டா புள்ளி வைவதோட சொல்ல வேண்டாம், 2 மில்லியன் இயர்ஸ் பிஃபோர், 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கீதா வந்து நம்ம இதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எஸ், ஒன் டே ஆஃப் பிரம்மா. திரும்பி இதே நிறைய இருக்கும் அந்த ஸ்லைடு, ஒரு இன்னும் 2-3 இருக்கும். ஒரு நாள் பிரம்மா வந்து இவ்வளவு இயர்ஸ், எவ்வளவு ஜீரோ, அதுக்கு மில்லியன் ட்ரில்லியன்லாம் சொல்ல தெரியாது எனக்கு. அப்புறம் ஒரு 1 ஹவர், நமக்கு 1 ஹவர் 24 மணிக்கு ஒரு என்னது 60 என்ன சொல்லுவாங்க நிமிஷம். அப்போ 1 ஹவர்லயே நமக்கு. ஆனா பிரம்மாவுக்கு எப்படி 1 ஹவர்னா எப்படி? ஒரு பகவானோட 1 மணி நேரம் எவ்வளவு? 366 zeros இயர்ஸ். ஒரு நிமிஷம் ஆஃப் பிரம்மா, ஒரு நிமிடம், ஒரு பிரம்மாவோட ஒரு நிமிடம்னாக்கா 60 லட்சம். 60 இது இப்ப இதுல எனக்கு தெரியும் படிக்கிறது. 60 லட்சம் வருஷங்கள். நம்மளோட 60 லட்சம் வருஷங்கள் அவரோட ஒரு நிமிஷமா. அப்புறம் அவரோட ஒரு செகண்ட், ஒரு வினாடினா நமக்கு எவ்வளவு? நம்மளோட இங்க வந்து 1 லட்சம் வருஷங்கள் தான் அவருக்கு ஒரு வினாடி. அப்ப அவர் நிறைய வருஷம். நம்மலாம் எத்தனை டைம் பிறந்தே இறந்தெல்லாம் இங்கேயே இருக்க போறோம் தெரியாது. அதனால போயிடலாம். நமக்கு இதெல்லாம் அடுத்த ஜென்மத்திலும் இதே மனுஷ ரூபம் கிடைச்சுன்னா இதை திரும்பி இதே படிக்கணும் நம்ம. அதனால இதிலே விடுபட்டு வெளியில் போயிடலாம். எஸ், அடுத்தது யார் மாதாஜி இருக்கீங்க? சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. இருக்கேளா சேதுலட்சுமி மாதாஜி? இல்ல தனலட்சுமி மாதாஜி படிங்க. படிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் 2 ஸ்லோகம் படிச்சிருக்கேன் மாதாஜி. என்ன மாதாஜி படிச்சல? இப்ப யாரு படிச்சா? தனலட்சுமி. நீங்க தானே படிச்சா இல்லையா இதுக்கு முன்னாடி? ஆமா மாதாஜி. சீதாலட்சுமி மாதாஜி நீங்க ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. சீதாலட்சுமி வாசிக்கிறேன் மாதாஜி. தேவாயம் யோக ப்ரோத்த புராதனஹ பக்தோசி மே சகா சேதி ரகஸ்யம் ஹி ஏததுத்தமம். ஏதத் உத்த இரண்டு இந்த மாதிரி வந்ததுன்னா ஏததுன்னு 2 சேர்த்து படிச்சுடலாம். நீங்க இங்கிலீஷ் பார்த்து படிச்சா இல்லையா? ஏதத் உத்தமம். ஏதத் உத்தமம் பொருளுரை. பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆனதால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் நிறைய கேள்வி வரும், நிறைய பேர் இந்த மாதிரி கேட்பான், ஏன் இவ்வளவு பேர் பாண்டவர்கள் இருந்தாலும் ஏன் இவர் அர்ஜுனனை செலக்ட் பண்ணார் கிருஷ்ணா அப்படின்னு. ஒன்னும் செலக்ட் எல்லாம் பண்ணல. அர்ஜுனன் நல்ல ஒரு டிவோட்டி, பியோர் டிவோட்டி. எல்லாருமே இப்ப டிவோட்டி தான். அண்ட் அர்ஜுனன் ஆஸ்க் ஃபார் இட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அர்ஜுனன் கேட்டார், நீங்க சொல்லி கொடுங்க, நீங்க சொல்லுங்க அப்படிங்கறதுனால சொன்னார். அண்ட் இஸ் a வெரி நல்ல இது என்னது இதுல என்ன போட்டிருக்கு? மை டிவோட்டி. நீ வந்து என்னோட நல்ல டிவோட்டி, பியோர் டிவோட்டியா இருக்கிறதுனால. அண்ட் என்னோட ஃப்ரெண்டு, அதான் ஒரு ஏகதேசம் 2 பேரும் ஒரே ஏஜ் குரூப் தான், சேம் ஏஜ் குரூப். இது என்னது பாக்குறதுக்கு அப்படி இருப்பாங்க, ஒரே ஏஜ் மாதிரி. ஆனா இவர் வந்து எல்லா இடத்துலயும் வியாபிச்சுட்டு, இவருக்கு தான் அழிவே கிடையாது கிருஷ்ணருக்கு இல்லையா? அவரோட அந்த உடல், இந்த என்னது கிருஷ்ண அவதாரம், இந்த ஒரு அவதாரத்துல இவரோட ஏஜ் அவருக்கு அந்த மாதிரி. So I can therefore understand. அதனால உனக்கு வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுக்க முடியும், அதனால நான் உனக்கு சொல்றேன். எஸ், இது வந்து பழைய ஸ்டோரி உனக்கு சொல்றேன். எஸ். அடுத்தது அர்ஜுனா சொல்றார். யாரு? கீதா மாதாஜி படிக்கிறாளா? கீதா மாதாஜி டைம் வேஸ்ட் ஆகுது மாதாஜி. இம்மிடியேட்டா சொல்லும் போது இம்மிடியேட்டா இது பண்ணிடணும். இல்லாட்டஸ் ஓகே. ஜெயபிரியா மாதாஜி நீங்க படிச்சுட்டா இல்லையா ஒரு வாட்டி? சசிகலா மாதாஜி படிங்க. அர்ஜுன உவாச படிங்க. அபரம் பவேதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதஹ
कथम एतत् विजानीयां तवम् आदौ प्रोक्तवानिति தவம் இல்ல மாதாஜி, இது துவம். துவம்னா நீ. त्वम् आदौ டிரான்ஸ்லேட்ல நீங்க. प्रोक्तवानिति மீனிங் உங்ககிட்ட மீனிங் இல்லையே. அர்ஜுனா said, இப்போ இதுல அர்ஜுனா என்ன சொல்ற, the sun god Vivaswan is senior by birth to you. உன்னை விட என்ன இவர் அர்ஜுனாக்கு எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன். நீ வந்து சொல்ற சன்காடுக்கு நீ சொன்ன இந்த இது பகவத்கீதான்னு சொன்ன, ஆனா அவரை பார்த்தனா ரொம்ப வருஷம் முன்னாடி அவர் வந்து அப்போலேருந்து இருக்கார். சூரியன் இல்லாத இது இல்லையே, இப்போலேருந்தோ இருக்கார். How am I to understand that in the beginning you instructed this science to him? நான் எப்படி நம்புறது? நீதான் வந்து சூரிய பகவான் சொன்னேன், நான் எப்படி நம்புறது? நீ முன்னாடி என்னோட ஏஜ் மாதிரி நீ வந்து யங்கா அப்படி இருக்க, ஆனா நீ சொல்ற நீ வந்து சூரிய பகவானுக்கு அந்த காலத்திலேயே நீ சொல்லியிருக்க, இது எப்படி நம்புறது? எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அப்ப அர்ஜுனன் சந்தேகம், தேவகியின் மகனான பிறந்த கிருஷ்ணன் கோடிக்கணக்கான வயதுள்ள விவஸ்வானுக்கு எப்படி உபதேசிக்க முடியும் அப்படின்னு அவருக்கு நமக்கும் அதுமே சந்தேகம் இல்லையா? So Krishna reveals his position. அப்ப கரெக்டா சொல்றாரு. How could you tell Bhagavad Gita to the sun god Vivaswan if he is senior by birth to you? உன்னை விட சீனியர் சூரிய பகவான்லாம் எவ்வளவு சீனியர் இல்லையா உன்னை விட, அப்ப நீ எப்படி அவளுக்கு வந்து சொல்லி கொடுக்க முடியும்? பரம்பரை பரந்தப்பா அப்படின்னா ஒரு சப்டியூர் ஆஃப் எனிமி, ஒன் ஹூ கிவ்ஸ் டு அதர்ஸ் டிரான்சென்டென்டல் நாலேஜ். இது இப்போ இதோட இன்னும் மீனிங் வரலையே. இது இனிமே தான் வரும். ஸ்ரீ பகவான் வாச்சு அவர் சொல்றார். எஸ், இப்ப யார் படிக்க போறாரு மாதாஜி? கீதா மாதாஜி வந்திருக்காளா? இருக்க மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவான் வாச்ச. ஸ்ரீ பகவான் வாசா பகஜுனாமி மேவதி நதானி தன்மானி தவஸ் அர்ஜுனா தான் எகம் வேத சர்வாணி நத்வம் வேதத் பரந்தாபாம். பரந்தப மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரந்தப்பனா எதிரிகளை தவிக்க விடுவேன். ஏன்னா அவருக்கு முன்னாடி அர்ஜுனா வந்து எதிரின்னு ஒருத்தர் வந்து அவரை ஒரு அம்பு விட்டுன்னா போச்சு, ஓவர்தான். அவருக்கு அவ்வளவு வந்து நல்ல வில்லாடி அவர். அப்ப பகவான் என்ன சொல்ற, நானும் நீ நிறைய இது எடுத்திருக்கோம், பர்த் எடுத்திருக்கோம். ஆனா நான் எப்படி many births both you and I have passed. I can remember all of them. அதான் நீ டிஃபரன்ஸ் இல்லையா? பகவான் என்ன எப்பவுமே இப்படிதானே. அவர் இப்ப வந்து கிருஷ்ண ரூபத்துல வந்து இவளுக்கு தேவகி வசுதேவருக்கு பிறந்திருக்காரு, இந்த ரூபத்துல பிறந்திருக்காங்க. ஒரிஜினலா அவர் இப்படிதான் இருக்காரு இல்லையா? இது வந்து யார் புரிஞ்சுக்கிறாலும் அவங்களுக்கு தான் ஞானம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப பகவான் வந்து ஆயாச்சு, அவர் இறந்தார் பிறந்தார்னால நிறைய இப்ப வாட்ஸ்அப்ல எல்லாம் வருது, அதெல்லாம் நம்பவே கூடாது. நம்ம யாருக்கும் ஃபார்வர்டும் பண்ணக்கூடாது, அப்படியே டிலீட் பண்ணிடணும். அதெல்லாம் தப்பு. பகவான் இருக்கவும் இல்லை பிறக்கவும் இல்லை, அவர் என்னைக்கும் அழிவற்றார். நமக்கும் அதே தானே. நம்மளும் வந்து இந்த பாடி இல்லையே, நம்ம இந்த பாடி தானே இறக்குறது. இதுக்கு முன்னாடி எவ்வளவு கோடி நம்ம ஜென்மம் எடுத்திருக்கோமோ இல்லையா? அந்த பாவத்தெல்லாம், அந்த பாவம் புண்ணியம் எல்லாம் அதை பேலன்ஸ் பண்ணிட்டு இப்போ திரும்பி ஜென்மத்துக்கு பிறந்திருக்கோம்னா அதோட கழிக்கிறதுக்கு தான் திரும்பி பிறந்திருக்கோம். திரும்பி இதுலயும் ஒரு பாவம் புண்ணியம், நிறைய புண்ணியம் பண்ணாலும் என்னது, அந்த புண்ணிய லோகத்துக்கெல்லாம் போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க வந்து பிறக்கதான். பாவம் பண்ணாலும் கீழ் லோகத்துக்கு போயிட்டு அனுபவிச்சு திரும்பி இங்க வந்து பிறக்கதான். அப்ப இதுல விடுதலை என்ன? பகவான் நாமம். பகவான் நாமம் சொன்னாதான் இந்த பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை, இதா போயிட்டு இருப்போம் நம்ம இல்லையா? பகவானோட இடத்துக்கு போயிட்டு இருப்போம். சோ இதெல்லாம் வந்து உனக்கு மறக்கும், ஆனா எனக்கு மறக்காது. ஏன்னா நான் வந்து அதான் கடவுள். அவர் நிறைய வந்து யுகங்கள் நம்ம இருந்துட்டே இருக்கோம். நம்ம வந்து இதுல இருந்து வெளிப்படவே இல்லை. நம்ம நிறைய யுகங்கள் ஆயிடுச்சு, நிறைய பிறவிகள் எல்லாம் எடுத்தாச்சு நீ. பட் யூ கேன் நாட், உன்னால ரிமெம்பர் பண்ண முடியாது. நான் வந்து அதெல்லாம் நினைவே எனக்கு தெரியும் அப்படின்ற. ஓகே, அடுத்தது யாரு மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சாச்சு, எல்லாம் ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து. அருட் செல்வம் பிரபுஜி நீங்க படிக்கும், படிக்கலையே நீங்க. அப்புறம் தீபா செல்வம் மாதாஜி படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. இருக்கலா அருட் செல்வம் பிரபுஜி? அவர் இல்ல. தீபா செல்வன் மாதாஜி இருக்கா மாதாஜி? படிங்கோ பாத் பிரபுஜி. மியூட்டா இருக்குன்னா தெரிய மாட்டேங்கிறது, இருக்கேளா இல்லையானே. அஜோபி சன் இந்த தமிழ் ஆன்னு போட்டிருக்கேன், இங்கிலீஷ்ல வந்து ஒரு அப்போஸ்ட்ரோபி இருக்கு, அப்ப ஆனே சொல்லலாம். அஜோ அபி சன் அவ்யயா. அஜோ அபி சன் அவ்யயாத்மா பூதானம் ஈஸ்வரோ அபி சன் பிரகிருதம் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம்
யாத்ம மாயையா ஆத்ம மாயையா மாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்ற, நான் வந்து அவருக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. நான் வந்து பிறக்காதவர் தான். ஏன்னா அவருக்கு வந்து யாரும் தாய் தந்தை கிடையாது. அவராவே உருவாய் அவர் தான் இருக்கு. அவரே எல்லாம் கிரியேட்டே பண்ணியிருக்காரு. அப்ப அவருக்கு யாரு அம்மா அப்பா யாரும் கிடையாது. சோ ஹி இஸ் அன்பார்ன். யாரே பகவான் வந்து பிறப்பு இல்லை. அவருக்கு வந்து பிறப்புங்கிறது கிடையாது. அண்ட் அவருடைய டிரான்சென்டென்டல் பாடி, அவரோட இந்த உடம்பு வந்து அழிஞ்சு போகாது. இப்ப நம்ம எல்லாம் பஞ்சபூதங்களால ஆயிருக்கு நம்ம உடம்பு, அதனால அழிஞ்சு போகும். அவருக்கு அந்த மாதிரி இல்லை. அவருக்கு ஆத்மா ஒண்ணுதான், உடம்பும் ஒண்ணுதான், ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டிரான்சென்டென்டல் இந்த ஆழ்நிலை இதுல இருக்கும் அவரோட எல்லாம் பாடி. அது வந்து அழிவே ஆகாது. அப்ப எப்பவுமே யங்கா தான் இருப்பார் அவர். அண்ட் ஆல்சோ அவர் வந்து எல்லா உயிர்வாழிகளுக்கும் அசைபவை அசையாதவை எல்லாத்துக்கும் எல்லாம் அவர் தான், அவரால் தான் கிரியேட் ஆனது. இருந்தாலும் அவர் வந்து எல்லா யுகத்திலையும் தோன்றின்றே இருப்பார். எப்பெல்லாம் வந்து இது துஷ்டர்கள் இருக்காங்களோ அவங்கள அழிக்கிறதுக்கு, நல்லவாளை காப்பாத்துறதுக்கு, டிவோட்டிஸ் எல்லாம் காப்பாத்துறதுக்கு, தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு அவர் வந்து எவ்ரி மில்லியனையும் பிறந்துட்டே இருப்பார். அவர் வந்து அவதரிச்சுட்டே இருப்பார். பிறக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன், அவதரிச்சுட்டே இருப்பார். திரும்பி சின்ன குழந்தைய வந்து அவதரிச்சு அதை வந்து இது பண்றது, எல்லாம் நிலைநிறுத்துறது தர்மத்தை. சோ பகவானுக்கு நமக்கும் உள்ள என்ன டிஃபரன்ஸ் அப்படி எல்லாம் மியூட்ல இருக்கும். கீதா மாதாஜி எல்லாம் அவ கிருஷ்ணாஸ் ஃபார்ம் இஸ் ஸ்பிரிச்சுவல். அவரோட ஃபார்ம் எப்படி ஸ்பிரிச்சுவலா இருக்கும், நம்ம அவர் ஃபார்ம் இஸ் டெம்பரரி. நம்ம வந்து ஒரு 20 வருஷம் முன்னாடி இல்லை, நம்ம எப்ப 50 வருஷம், இப்ப நமக்கு 50 வயசு ஆகுதுன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருப்போம். இன்னும் 50 வயசு இருக்க போறோமா, சரி இருந்து அதுக்கப்புறம் என்ன போயிடுவோம். இந்த உடம்ப விட்டு போய் திரும்பி இந்த ஆத்மா வந்து வேற ஒரு உடம்புல போயிடும். அது புழுவா பூச்சியா தெரியாது. நல்ல காரியம் பண்ணா அட்லீஸ்ட் ஹியூமன் ஃபார்மாவது கிடைக்கும் நமக்கு. சோ நம்ம படிவம் நம்ம இதுபடி ஃபார்ம் வந்து அழியக்கூடியது, அவரோட அழியாதது. அப்புறம் we are all controlled by மாயா. நமக்கு வந்து the moment நம்ம வந்து இந்த இதுல பிறந்தாச்சுனாலே மாயா தொத்தின்றோம். தமோ குணம், ரஜோ குணம், சத்து குணம் எல்லாம் தொத்தின்னு அதுலயே தான் நம்ம உடனே இருக்கோம். இதுல இருந்து விடுபடணும்னா கிருஷ்ணரோட தெய்வீக அருள் இல்லாம நம்மளால இதுல இருந்து விடுபட முடியாது. மாயா மூலம் நாம் கட்டுப்படுத்துகிறோம். கட்டுப்படுத்தின்றோம் உள்ள இருக்கும். கிருஷ்ணன் மாயாவை கட்டுப்படுத்துபவர். கிருஷ்ணர்லாம் மாயா வந்து கிருஷ்ணரை கட்டுப்படுத்தி இருக்காருனோ, கிருஷ்ணர் மாயாவை வந்து கட்டுப்படுத்துவார். அந்த மாதிரி இப்ப நம்ம பாடி எப்படி, இப்ப நம்ம பாக்குற உருவம், இப்ப எல்லாரையும் நம்ம பாக்குறோம், கண்ணாடியில உருவம் பாக்குறோம்னா அது வந்து கிராஸ் பாடி, மேல என்ன அதுக்கு போட்டிருக்கு ஸ்தூல சரீரம், இதுதான் பாக்குறோம் நம்ம. ஆனா அதுக்குள்ள என்ன இருக்கு, ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. அதுலதான் மைண்ட், இன்டெலிஜென்ஸ். யாராவது சயின்ஸ் படிச்சவா இப்ப டாக்டர் எல்லாம் போயிட்டு என்னோட மைண்ட் இருந்துன்னா கொஞ்சம் வெளியில எடுத்து, என்ன அவளுக்கு மைண்ட்னா என்னது அவளுக்கு புரியாது. அவளும் இதெல்லாம் படிச்சிருப்பா. ஆனா மைண்ட் இஸ் நாட் அ பார்ட் ஆஃப் யுவர் பாடி விச் கேன் பி ரிமூவ்ட். ஒரு ஹார்ட் இருந்தா ஹார்ட்டை எடுத்து வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம். வேற ஏதோ கிட்னி அது இது லிவர்னு எல்லாம் ஒரு பொருள்னா ஒரு மாதிரி இருக்கும், பாக்குறது கண்ணால தெரியும். மைண்ட், இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்து சட்டில் பாடியில தான் இருக்கும். அது இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஒருத்தருக்கு ஒரு மைண்ட் இருக்கும், ஒரு மனசு. மைண்ட்னா மனசு, இன்டெலிஜென்ஸ் தான் என்னது சமத்து சொல்லுவோமே அந்த மாதிரி. சோ இது அது என்னது, அது சட்டில் பாடி. சட்டில்னா என்னது, சூக்ஷ்ம சரீரம். அது கண்ணுக்கு புலப்படாது. அதுக்குள்ள இருக்கு சோல். அப்ப இதெல்லாம் இது ரெண்டும் கண்ணுக்கு புலப்படாது. இவ்வளவு மூணுக்கு இந்த இதுலதான் நம்ம வந்து ஃபுல் ஃபார்ம்ல இப்படி வெளி தோற்றமா இப்படி இருப்போம் நம்ம. ஓகே, சோ நம்மளோட கவரிங் ஆஃப் த கவரிங்ஸ் ஆஃப் த சோல். சோல்ல வந்து சூக்ஷ்ம சரீரம் இருக்கும், அதுக்கு மேல நம்ம வந்து ஸ்தூல சரீரம். இறந்து போகும்போது என்ன ஆகும், இந்த ஸ்தூல சரீரம் இங்கே இருக்கு, ஆனா ஆத்மா வந்து இந்த சூக்ஷ்ம சரீரத்தோட வெளியே போகும். அதனாலதான் நம்ம நிறைய இப்ப வாட்ஸ்அப்ல இதெல்லாம் பாக்குறோம். சின்ன குழந்தைகள்லாம் அழகா பாடுறதா, என்ன எப்படி இது ஒரு 5 வயசு குழந்தைகள் இவ்வளவு பாடுறதா, என்ன ட்ரைனிங் எடுத்திருக்கோம். நல்ல ட்ரைனிங் எடுத்த வாழ்க்கை அந்த மாதிரி பாட வராது. அவன் பாடுறான். ஏன், அந்த இன்டெலிஜென்ஸ் முன்னாடி இது பிறவியோடு இன்டெலிஜென்ஸ் மைண்ட்ல அந்த குழந்தைக்கு இன்னும் இருக்கு. அது வந்து வேற ஃபார்ம்ல வந்து திரும்பி ஒரு குழந்தை ஃபார்ம்ல வந்து அது நல்லா சின்ன குழந்தைகள் நல்லா கணக்கு போடுறதுதான், சிலது நல்லா விளையாடுறதுதான். இல்ல அது நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த உலகத்துல இப்ப பார்த்துதான் இருக்கோம். அதுக்கு என்ன பதில், இப்ப சயின்ஸ் எல்லாம் இப்ப சப்போஸ் ரீபர்த்ல பிலீஃப் இல்லைன்னா அப்ப அதுக்கு என்ன நம்ம வந்து இது சொல்லலாம். அவ சொல்லுவா அப்புறம் டிஎன்ஏ அப்படின்பா, அம்மா அப்பாவோட ஏதாவது குவாலிட்டி வந்துருக்கு. ஆனா அம்மா அப்பா சொல்றேன் எங்களுக்கு அந்த ஒரு ஞானமே கிடையாது. இந்த குழந்தை அழகா பாடுறேன்னா எங்க 2 பேருக்கும் ஞான சூன்யம், எங்களுக்கு எல்லாம் பாட்டே தெரியாது. அப்ப அந்த குழந்தைக்கு எப்படி வந்திருக்கும்,
யாரோட டிஎன்ஏ வந்துடும். டிஎன்ஏன்னா அதான் சயின்ஸ் அதெல்லாம் தானே ப்ரூவ் பண்றா. ஒரு பிளட் எடுத்து அதுல என்ன டிஎன்ஏ, அம்மாவோட டிஎன்ஏ எவ்வளவு, அப்பாவோட டிஎன்ஏ, அது குழந்தைக்கு வந்திருக்குன்னா அந்த குழந்தையோட இந்த மாதிரி ஒரு சமத்து இதெல்லாம் வருது. கண்ணு, மூக்கு, காது, ஹைட், வெயிட், கலர் இதெல்லாம் வேணா அம்மா அப்பா கொண்டு போகும். பட் அதர் தன் தட் அது இல்லாம வந்து ஒரு அறிவு, ஒரு இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் எப்படி, டிராயிங் வரைகிறது என்ன, பாட்டு பாடுறது என்ன, டான்ஸ் ஆடுறது என்ன, இதெல்லாம் பிறவி சின்ன குழந்தையிலேயே சில பேருக்கு வருதுன்னா அது பூர்வ ஜென்மத்தோடு தான். அது வந்து சயின்ஸ்க்கு இன்னும் அது வந்து புரியல. they are unable to explain that. ஆனா அது வந்து ஃபேக்ட் தான். சோல் போகும்போது அந்த உடலை விட்டு போகும்போது சூக்ஷ்ம சரீரம் கூட போகும். மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இதுலதான் இருக்கு. ஈகோ அதுவும் இருக்கும். அது இல்லாம போய் வேற உருவத்துல வந்துடும். இப்ப கூட நேத்து கூட ஒரு இது பார்த்தேன். ஒரு மாதாஜி விஷ்ணு சாஸ்திரம் சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல தான். விஷ்ணு சாஸ்திரம் சொல்ற ஒரு பேரட், ஒரு கிளி அவன் மடியில உட்காந்து அதுவும் கீ கீ கீன்னு சொல்லிட்டு இருக்கு. அது ஓடி போக மாட்டேங்கிறது. இவன் சொல்லும் போதெல்லாம் அதுவும் சொல்லிட்டே இருக்கு. எப்படி அந்த கிளிக்கு என்ன அது என்ன புரிஞ்சிருக்கும்? அந்த கிளிக்கு ஏதாவது விஷ்ணு சாஸ்திரம் புரிஞ்சிருக்குமா? ஒரு நார்மல் பேர்டுக்கே ஒண்ணும் புரியாது. அதுக்கு எப்படின்னா பூர்வ ஜென்மத்தை வாசனா இருக்கும். என்ன தப்பு பண்ணிட்டோ, ஹியூமன் பீயிங் போன ஜென்மத்துல ஹியூமன் பீயிங்கா இருந்து விஷ்ணு சாஸ்திரம் கத்துண்டு இப்ப கிளி ரூபத்தை வந்துட்டுன்னா ஒருவேளை கிளியை பார்த்து இறந்து போயிட்டாரோ ஒண்ணும். அப்ப அடுத்த ஜென்மத்தை கிளியா பிறந்துட்டேன். இதெல்லாம் நம்ம படிக்கிறதுனால நமக்கு புரியாது. அப்ப கிளி ரூபத்தை இப்ப எப்படி வெளியில வர முடியும்? ஆனா அவர் கிளி பேசவும் வரல, கீன்னு சத்தம் தான் வருது. ஆனா கேட்டுன்னு இருக்கு, அது சொல்லிட்டு இருக்கான். இட் கீப்ஸ் ரிப்பீட்டிங். நமக்கு வந்து அந்த விஷ்ணு சாஸ்திரமா தெரியல. சோ இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு உணர்தல் வருது இல்லையா? சோ இந்த இதெல்லாம் சரிதான். இந்த பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம்லாம் சொல்றோமே, அதனால பெட்டர் இந்த ஜென்மம் நம்ம நல்லா பண்ணிட்டு அடுத்த ஜென்மம் நமக்கு வேண்டாம். ஆனா அவ்வளவுலாம் லக்கு இல்ல நமக்கு திரும்பி பிறக்கதான் வேணும்னா ஒரு மனுஷ ரூபம் கிடைச்சு திரும்பி இந்த மாதிரி நாமம் சொல்ற ஒரு தகுதி இருக்கிறாப்புல நல்ல புத்தி சுவாதீனத்தோடு ஒரு நல்ல சின்ன குழந்தையிலேயே நல்ல அட்மாஸ்பியர், அம்மா அப்பா எல்லாம் நல்ல தெய்வீக இதுல சிந்தனையில இருந்து சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சு விடலாம். அடுத்த ஜென்மத்திலேயாவது இல்லையா? அந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம எண்டு பண்ண வேண்டியதுதான் இந்த ஜென்மத்தை. ஆனா புழு பூச்சியெல்லாம் பிறக்க வேண்டாம், சும்மா வேஸ்ட். ஓகே, கிருஷ்ணாவும் இது டிஃபரன்ஸ் பிட்வீன் கிருஷ்ணா, இது எனக்கு ஒண்ணு தமிழாக்க முடியல, என்ன இதெல்லாம் போட்டோ காப்பி, அப்ப இதை பண்ண முடியாது. இப்ப இங்கிலீஷ் உள்ளதை நான் படிக்கிறேன். கிருஷ்ணாவோடும் அண்ட் கண்டிஷன், நம்ம எல்லாம் கண்டிஷன்டு லிவிங் தினம். என்ன கண்டிஷன் என்ன அர்த்தம்? தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம், இது நம்மளை ஆட்டின்டே இருக்கும். அப்ப we are conditioned by that. நம்மளாவே வந்து இப்போ கிருஷ்ண உணர்வுல இப்ப நம்ம வந்திருக்கோம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு. ஏன்? சத்துவகுணம் ஆட்கொண்டிருக்கு, அதனால்தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இப்ப இதெல்லாம் அனுப்புறேன், எனக்கு கொஞ்சம் ஏதோ ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணோம்னா ரஜோகுணம், அப்புறம் சோம்பேறியா இருக்கோம்னாக்கா தமோகுணம். இது மூணு தான் நம்மளை படுத்திட்டே இருக்கும். ஆனா இதுல இருந்து விடுபடணும்னா கிருஷ்ணநாமம் எப்போ இதுல இந்த இதுல இருக்கணும். எனக்கு பக்தியில இருந்து கிருஷ்ணநாமம் சொல்லிட்டே இருந்தா இதெல்லாம் விடுபட்டு நம்ம வெளியில வந்துடும். So we are all called conditioned living entity. கிருஷ்ணோட என்னது இட்டர்னல் அண்ட் ரிமெம்பர்ஸ் பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். அவருக்கு எல்லாம் தெரியும். நடந்த நிகழ்காலம், என்னது கழிஞ்சு போன காலம், வரக்கூடிய காலம் எல்லாமே அவருக்கு தெரியும். அச்சுதா மீன்ஸ் என்னது, ஹி நெவர் ஃபர்கெட்ஸ். அவர் வந்து ஒன்னும் மறக்க முடியாது, அவரால் ஒன்னும் மறக்க முடியாது. அவருக்கு எல்லாம் நினைவு இருக்கும். நம்ம நேத்து சாப்பிட்டது மறந்து விடும், நேற்று என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு மறந்து போயிடும். ஏன்? நமக்கு ரொம்ப மறதி ஜாஸ்தி. நல்லது, நமக்கு மறதி இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா எல்லாமே நினைவுறதுன்னா அப்புறம் பைத்தியம் முடிச்சிடும். அதனால எதெல்லாம் மறக்கணுமோ பகவான் கரெக்டா தான் கொடுத்துருக்காரு. ஆனா அவருக்கெல்லாம் மறதி கிடையாது. அண்ட் இட் டசன்ட் அஃபெக்ட் ஹிம் ஆல்சோ. அந்த மாதிரி இஸ் இன்ஃபாலிபிள் அப்படின்னு தப்பு செய்யாதவர். அது வந்து தப்பே ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம எப்படி, நம்ம வந்து இட்டர்னல், நம்மளும் இட்டர்னல் தான், நம்மளும் எப்பவுமே உள்ளவார் தான். ஒன்லி பாடி தான் போறது. ஆனா எப்பவுமே நம்மளும் இந்த சோல் வந்து எப்பவும் உள்ளதுதான். பட் வி ஃபர்கெட், நமக்கு வந்து மறதி ஜாஸ்தி. அதனாலதான் போன ஜென்மா நமக்கு தெரியாது. அந்த மாதிரி நல்லதுதான் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதான். ஓகே, கிருஷ்ணா வேற என்னது, ரிமெம்பர்ஸ் ஆல் பர்த்ஸ் பிகாஸ் பாடி டஸ் நாட் சேஞ்ச் ஆர் டிட்டீரியரேட். அவருக்கு வந்து எல்லா பர்த்தும் தெரியும். ஏன்னா அவரோட பாடி தான் ஒன்றும் மாற்றமே இல்லை, எப்போ இதே நிலையிலேயே இருக்கார். அதனால அவர் வந்து அவ்யயம். அந்த வேர்டு என்னது, அவ்யயம். நம்ம வந்து ஃபர்கெட்ஸ் பிகாஸ் பாடி சேஞ்சஸ் அண்ட் டிட்டீரியரேட். நம்ம உடம்பு சின்ன பாப்பா வந்து வளர்ந்து இந்த சைஸுக்கு வந்திருக்கு, திரும்பி வயசாய் குறுகி அந்த பாடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்போது என்னன்னாக்கா நம்ம மறதியும் வருது, அந்த பாடியும் வந்து அழிஞ்சு போயிடும். அப்புறம் he appears by own will. அவர் சொந்தமா உருவாக்கி இது பண்ணி வந்தவர் தான். நமக்கு அப்படி இல்லை. forced to appear because of karma. நம்ம கர்மா காரணம் தான் நம்ம வந்திருக்கோம். போன ஜென்மத்தை நல்லது பண்ணிருக்கோம், டெஃபினட்டா பண்ணிருக்கோம். அதனால ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கோம். நம்ம ஹியூமன் பீயிங் மனுஷ ஜென்மம் எடுத்திருக்கோம்னா ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணினோம், ஏதோ கொஞ்சம் பண்ணிருக்கோம், பகவானோட காரியம் பண்ணிருக்கோம். இன்னும் அது முடியல, ஒரு 60% 50% பண்ணிருக்கோம். இன்னொரு 50% பாக்கி இருக்கு. மேல போட்டுக்கலாம், டிக்கெட் கிடைக்கிறது இன்னொரு 50% இருக்குன்னா சரி, அந்த குணங்கள் தான் இப்போ வந்திருக்கு நமக்கு. அட்லீஸ்ட் இப்ப கேட்கறதுக்காவது நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட். இப்ப எத்தனை பேர் வரா,
ஏன் L2லயே எவ்வளவு பேரா நம்ம வாட்ஸ்அப்ல பார்த்தா அவ்வளவு பேர் இருப்பான். எவ்வளவு பேருக்கு வர முடியாது? ஏதோ ஒரு காரணம் அவளுக்கு. டைம் இல்லை, இந்த டைம் சரியில்லை, என்னவாவது இருக்கும் ரீசன். அது அவ்வளவுதான், அப்படிதான் இருக்கும். அது ஒரு நல்லது காரியம் பண்ண போச்சுன்னா அவ்வளவு தடங்கள் வரும். அதையும் மீறிட்டு நம்ம வர முடியும் அப்படின்னா நமக்கு அதை விட அவளை விட இன்னும் கொஞ்சம் புண்ணியம் ஜாஸ்தின்னு தான் இருக்கும். ஏதோ நல்லது பண்ணிருக்கோம் பூர்வ ஜன்மத்தை, அதனால இவ்வளவு புண்ணியம் கிடைக்கிறது. இதையும் நழுவ விடாம நம்ம திரும்பி இதுலயே நன்னா இன்னும் முன்னேறிட்டு போச்சுன்னா மேபி 60% தான் வந்திருக்கும். அதுக்குள்ள இறந்து போறோம்னா நோ ப்ராப்ளம். அடுத்த ஜென்மம் திரும்பி பகவான் ஒரு ஹியூமன் பீங்கா கொடுப்பாரு. இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பண்ணுன்னு சொல்லிட்டு 100% ஆனப்பதான் மேல ஓகே. இல்ல இப்பவே நமக்கு மேல போறதுக்கு சான்ஸ் இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் ஹியூமன் பீங்காவது பிறக்கலாமே, புழு பூச்சியா பிறக்காம வேஸ்ட் பண்ணி பண்ணாம இருக்க. அப்புறம் பாடி இஸ் டிரான்செண்டன்ட். இவருடைய தெய்வீக உடம்பு, நமக்கு மெட்டீரியல், இந்த பஞ்சபூதங்களால ஆன உடம்பு. அப்புறம் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பாடி அண்ட் செல்ஃப். அவரோட சோல் என்னது, ஆத்மா என்னது, இல்ல பாடி என்னது, எல்லாம் ஒன்றுதான் அவரோட. அவர் ஹிஸ் நாட் நம்மளோட மாதிரி சரீரம் கிடையாது அவர். அப்போ இவர் இஸ் அத்வைதா. அப்புறம் இந்த சோல் என்னது, நம்ம சோல் என்னது அக்வைஸ் அண்ட் எக்ஸ்டர்னல் பாடி. நம்ம சோலுக்கு ஒரு வேறொரு கவரிங் கிடைக்கிறது, கிராஸ் பாடி அண்ட் சட்டில் பாடி, இந்த மாதிரி கவர் கிடைக்கிறது. எஸ். அப்புறம் அடுத்த ஒரு ரவுண்ட் ஆயிடுதா? தீபா செல்வன் மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா லேட்டா வந்தீங்களா? அட்டெண்டன்ஸ் லேட்டா. ஆமா மாதாஜி. யதா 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 ஹி தர்மஸ்ய கலாநிர்பவதி பாரத. தர்மஸ்ய ச படிங்க. இப்பதான் நான் ஜெயப்பிரியா மாதாஜி சொல்லியிருந்தேன். அபியுத்தான மதர்மஸ்ய ததாத்மானம் அதர்மஸ்ய மாதாஜி தர்மஸ்ய கலாநிர்பவதி பாரத அப்யுத்யானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுருஜாம் யகம். ஏன் உங்களுக்கு ச வருது தெரியல? ச வருது இல்லையா? சாம்பார் சாம்பாரா சொல்றேன். சாம்பார் சொல்லுங்க. சாம்பார் ச வருது உங்க வாயில. அப்ப இது ஏன் ச வர மாட்டேங்கிறது? ட்ரை பண்ணுவோம் மாதாஜி, கொஞ்சம் கொஞ்சமா. இல்ல அதான் பார்த்தேன், ச வாயிலே வராது. ஏன்னா இந்த நார்த் இந்தியன் ஒரிசாக்காரங்களுக்கு எல்லாம் வரும். என்னன்னாக்கா அவங்களுக்கு வராது, எல்லாத்துக்கும் ஷோ தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சவே வராது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் சாம்பார்ங்கிற எழுத்தே கிடையாது. இப்ப நம்ம தமிழ்ல பழம் நல்லா இருக்கு இல்லையா? ஆனா நார்த் இந்தியன் இதே கிடையாது, எழுத்தே கிடையாது. அப்ப அவ என்ன பழம் பழம் தான் சொல்லுவான். அவளுக்கு தெரியாது. அப்ப இங்கிலீஷ்ல இருக்கிறது எப்படி ZHN எல்லாம் இருக்கும். எழுத்தே கிடையாது. நம்ம தமிழ்ல தான் இருக்குது. அப்ப நம்ம தமிழ்ல உள்ளது கரெக்டா படிக்கலாமே. நம்ம தமிழ்ல இருக்கே ச இருக்கு, ஷ இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு. நல்லா மெயின் பண்ணி படிக்கணும். நம்ம தமிழ் இல்லையா மாதாஜி? விட்டு கொடுக்கணுமா? ஓகே மாதாஜி. அறப்பழக்கங்களில் எங்கெல்லாம் எவ்வப்போது தொல்லைகள் ஏற்பட்டு அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பாரத குல தோன்றலே, அப்போதெல்லாம் யான் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, எங்கெல்லாம் அதர்மம், இதுக்கு முன்னாடி சொன்னவர், எங்கெல்லாம் அதர்மம் ரொம்ப தாங்க முடியல, அவ்வளவு அதர்மம் நடக்கிறதுனால பகவான் தான் இதெல்லாம் காப்பாற்ற முடியும். வேற மனுஷால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப இந்த அதர்மம் தானே இதெல்லாம் நடக்கிறது இல்லையா? சொந்த பிரதரே சிஸ்டர் கில் பண்ற நிலைமைக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? அப்போ கம்சன், அப்ப அந்த பிள்ளை குழந்தைய பிறக்கதான் வேணும். அந்த கம்சன் அழிக்கிறதுக்கு he has to come. அந்த மாதிரி ஒரு யுகத்தையும் அவர் தோன்றின்றே இருப்பார். இப்போ இது ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம் தாங்க இல்லையா? யதா யதாகி தர்மஸ்ய. எஸ். அப்புறம் அடுத்த ஸ்லோகம் ரொம்ப ஃபேமஸ் தான். இதுல என்ன போட்டிருக்கிறது? அப்புறம் எல்லாம் வருது நூல்கள் 4.7 4.8 அவரது செயல்பாடுகள் பற்றி பேசுகிறது. இது கிருஷ்ணர் எப்பொழுது தோன்றினார், வம்சாவளிக்கான காரணங்களை விளக்குகிறது. கிருஷ்ணா பேர் கிருஷ்ணா எப்போது தோன்றுகிறார், எப்பெல்லாம் அதர்மம் ரொம்ப தலைக்கு என்ன சொல்ற அவ்வளவு நிறைய இருக்கோ அப்போ அவர் தோன்றுவார். இதுவும் ரொம்ப இது ஃபேமஸ் தான். இப்ப ஐ திங்க் ஒரு ரவுண்ட் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? எல்லாரும் படிச்சிட்டீங்களா? ஒரு யாராவது புதுசா வந்திருக்காங்களா? இல்ல ஒரு வாட்டி எல்லாம் படிச்சு திரும்பி யாரு ஃபர்ஸ்ட் படிச்சா? ஜெயப்பிரியா மாதாஜி தானே ஃபர்ஸ்ட் படிச்சார். படிங்க. ஹரே கிருஷ்ணா படிங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்மசம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் படிக்கிற இல்ல இல்லையா உங்ககிட்ட? ஓகே. டு டெலிவர் யாரெல்லாம் அவங்க நல்லவங்களா இருக்காங்களோ, டு டெலிவர் த பயஸ்னா, இந்த டெலிவர்னா என்னது, அவங்களெல்லாம் நல்ல என்னது மோட்சம் கிடைக்கிறது. யாருக்கு
யாரெல்லாம் நல்லவங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் மோட்சம் கிடைக்கிறா போல வழிவகுக்கிறது. அண்ட் டு அனிஹிலேட் தி மிஸ்கிரியன்ட் அப்படின்னா இந்த யாரு வந்து ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றாங்களோ அவங்களெல்லாம் கொன்னு அவங்கள வந்து இது என்னது அவங்க போறோம் துவம்சம் பண்ணி அவங்கள வந்து மிஸ்கிரியன்ட் யாரு மாதாஜி தான். ஓகே, அந்த மாதிரி பண்றது யாரு நல்லவங்களா இருக்காங்களோ அவங்கள வந்து நல்ல மோட்சம் கதிக்கு ஏற்பாடு பண்றது, யாரு ரொம்ப அதர்மம் பண்றாங்களோ அவங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு தான் இது வந்து. அண்ட் as well as to re-establish the principles of religion. தர்மம் எது தர்மமோ அதை நிலைநிறுத்துவதற்காக நான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு மில்லேனியம் ஆஃப்டர் மில்லேனியம் ஒவ்வொரு யுகத்திலையும் நான் வந்துட்டே இருப்பேன். நான் வந்து இது கீப்ஸ் கமிங். அவர் வந்து அதெல்லாம் சஜஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தார். எஸ், அடுத்தது நெக்ஸ்ட் யார் படிச்சீங்க மாதாஜி? சேதுலட்சுமி மாதாஜி படிச்சேன், படிங்க மாதாஜி. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ தயக்த்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன. எனது தோற்றங்களும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த உண்மை யாரு புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, நான் வந்து இந்த மாதிரி ஏதோ சின்ன குழந்தையா வந்திருக்கேன்னா இதுதான் குழந்தைதான் அப்படின்னு இல்லாம என்னோட கரெக்ட் நேச்சர், என்னோட உண்மையான இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு யாரு புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, மாதாஜி மியூட், அது வந்து என்னோட அப்பியரன்ஸ் ஆக்டிவ். நான் என்ன அப்பியரன்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு குழந்தை ரூபத்துல வந்திருக்கேன். நானா குழந்தை கிடையாது, நான் நல்ல ஒரு பகவான் தான், அந்த ரூபத்துல இருக்கேன். ஆனா குழந்தை ரூபத்துல வந்து இந்த ஒரு இதுக்கு வேண்டி ஒரு என்னது அந்த காலகட்டத்துல வந்து யாரெல்லாம் அழிக்கணுமோ அவரெல்லாம் அழிக்கிறதுக்கு வேண்டி நான் வந்திருக்கேன். இது யார் நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த உடம்பை விட்டு, இப்ப நம்மள மாதிரி எல்லாம் படிச்சுருக்கு, இந்த உடம்பை விட்டு போகும்போது என்ன நமக்கு நல்லா தெரியும், பகவான் அவதாரம் தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா நம்ம திரும்பி இந்த உலகத்துல திரும்பி பிறந்து இறந்து இந்த மாதிரி பண்ண மாட்டோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம வரமாட்டோம். பட் அட்டைன்ஸ் மை இட்டர்னல் அபோர்ட். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறவா திரும்பி இங்க வந்து புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் அது மாதிரி ஆகாது. அவங்க வந்து என்னுடைய கோலோக விருந்தாவன் கிருஷ்ணர் இருக்கிற உலகத்துக்கு வருவாங்க. இது யாரு? பகவானே சொன்னது. யாரும் இதுல வந்து மாற்றமே சொல்ல முடியாது. ஏன்னா ஜன்ம கர்ம சன்மை திவ்யம் வந்து அவர் சொன்னதுதான் எழுதியிருக்கு. அவரே இதெல்லாம் சொல்றார். இல்ல நடுவுல பிரபுபாதனோ அவருடைய சொன்னார், வேற ஏதோ பிரபுஜி வந்து சொன்னதுலாம் கிடையாது. இது அவரே சொன்னதான், கிருஷ்ணா சொன்னது. அதனால கிருஷ்ணாவை நம்ம உண்மை இதுல, அதனாலதான் நம்ம தமிழ்ல என்ன பண்ணுவோம், உண்மை உருவில் அப்படின்னா என்னது, எது சத்தியமா எது இருக்கோ அதை தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். எஸ். அப்புறம் 4 அடுத்தது யார் படிச்சா மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சாங்க. சசிகலா மாதாஜி படிச்சோளோ படிக்கோ கீதா, பரவாயில்ல யாரோ வாசிக்கிறேன். வீதராக பய क्रोधा मन्मया माम् उभाश्रिदासा बहवो ज्ञान दबसा दूधा मत्पावम् आगदाः. being freed from attachment. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் என்னது, சொந்தம் பாசம் இதுல எல்லாம் நம்ம கட்டுன்னு இருக்கோமே, அதுல இருந்து விடுபடணுமா. ஃபேமிலி தான் கரெக்ட் தான், எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணணும். அப்புறம் அவ இஷ்டத்துக்கு போயிடணும். எனக்கு பண்ணணும், எனக்கு வந்து பகவான் இது அடையணும், நான் வந்து என்னோட வழி பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கும் நல்லா இது பண்ணிட்டு வரணுமா, பொங்கி போடுறது பண்ணிடலாம் இல்லையா, ப்ரொவைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். அது ரொம்ப பந்த பாசத்தை நம்ம வந்து கட்டுண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு. So being freed from attachment, fear and anger, being fully absorbed in me and taking refuge in me, many persons in the past became purified by knowledge of me. என்ன சொல்றாங்க, அட்டாச்மெண்ட்டை விடணும். அப்புறம் என்னது, ஃபியர் அண்ட் ஆங்கர், பயம், குரோதம், வீத ராக பய குரோதா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. எஸ். அப்போ பயம், குரோதம்னா என்னது, கோபம், அந்த பயமும் விட்டுடணும், குரோதம் அந்த இது கோபத்தையும் விட்டுடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டு அட்டாச்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு யாரு என்ன நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ, எந்த நேரமும் கிருஷ்ண பக்தியில இருக்காங்களோ அவங்க வந்து டெஃபினெட்லி எங்கிட்ட வருவாங்க. டேக்கிங் ரிஃப்யூஜ்னா என்னது, என்னோட உலகத்துல என்னோட இதுல என்னது நெட்ல அப்படி வந்து என்னோட இதுல ப்ரொடெக்ஷன்ல வந்துருவாங்க. மெனி பர்சன் எல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்க. இந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் கிடைச்சு நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு. And thus they all attain transcendental love for me. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய உண்மையான அன்பு எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சாச்சு. இது பகவான் சொன்னது, இது யாரும் சொல்லல, அது பகவானே சொன்னதுதான்.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியணும், நம்மளும் இது கோபங்கிறது இருக்கக்கூடாது, ஒரு இது என்னது ஒரு பயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பந்த பாசத்துல எல்லாம் சிக்கிக்காம ஏதோ கிருஷ்ணா ராமான்னு சொல்லிட்டு நம்மளோட இதை பார்த்துட்டு நிறைய நாம ஜப்பா பண்ணி இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் படிச்சுன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம லைனை பிடிச்சுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, எஸ். இதுல வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்க ஒரு விஷயம் மேலதான் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிகிரி ஆஃப் அஃப்ளிக்ஷன். ஓகே, துன்பத்தின் வெவ்வேறு நிலைகள் என்னெல்லாம் பார்க்கணும். ஒண்ணு ராகனா நம்ம ராகம் பாடுறோமே அது கிடையாது. சான்ஸ்கிரிட்ல ராகனாக்கா என்னது, பற்று, அட்டாச்மெண்ட். பௌதிக வாழ்வின் மீது வலுவான பற்று. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இல்லையா, நமக்கு நல்ல புடவைன்னு பார்த்தா போட்டுக்கணுமே, அது வாங்கணுமே, என்ன கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான் எப்படியாவது வாங்கிடலாமான்னு தோணும். ஒரு நல்ல நகையை பார்த்தா வாங்கணும்னு, ஒரு கார் புருஷாளுக்கெல்லாம் என்னது, ஒரு கார் பார்த்தா வாங்கணும்னு, ஒரு மொபைல் பார்த்தா வாங்கணும்னு, யங் பாய்ஸ்க்கு எல்லாம் தானே இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு நான் மொபைல் வாங்கணும், எல்லாம் ஒரு கிரேஸ். இதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக், இதெல்லாம் இழந்து போறோம். இதெல்லாம் ஒரு நாளைக்கு எதாவது கெட்டு போயிடும், மொபைல் ஒரு நாளைக்கு கீழே போட்டா போச்சு, இதெல்லாம் அவளுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னா ஒரு இந்த மெட்டீரியல் இதுக்கு ஒரு வீடு, சில பேருக்குலாம் வீடு ரொம்ப ஆசை, நல்ல வீடா இருக்கணும் அப்படி இப்படின்னு. இப்போ இது அந்த பௌதிக உலகத்தை ரொம்ப பற்று வச்சோன்னா என்னன்னா ஆன்மீக வாழ்வின் அலட்சியத்திற்கு வழிவகுக்கும். மீன்ஸ் அந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு நமக்கு உள்ளே போக முடியாது. ஏன்னா நம்ம அட்டென்ஷன்லாம் இதுலதான் இருக்கும். படிக்காம நானும் சொல்றேன், அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் அப்புறம் சொல்லிட்டு இதை இந்த உலகத்துல உள்ள இதே பேசிட்டு இருப்பா, இதுல எவ்வளவு இன்னும் சம்பாதிக்கணும், இதுலயே பழையத்தோட அவளுக்கு அது நாட்டமே போகாது. ஆன்மீகத்துல நாட்டம் போகாது. அது வந்து அலட்சியம், ஆன்மீகத்தை அலட்சியப்படுத்துற போல ஆயிடும். அப்ப அதுல வந்து இன்ட்ரெஸ்டே போகாது. பய அப்படின்னு தெரியும் இல்லையா, பயம் அது தமிழ்ல கரெக்டா இருக்கும். தனிப்பட்ட ஆன்மீக அடையாளத்தின் பயம். அவர்களை பொறுத்தவரை ஆள்மாறானவற்றில் ஒன்றிணைவது மிக உயர்ந்தது. ஒரு விஷயம் என்ன ஒரு ஃபியர் ஆஃப் பர்சனல் ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி ஃபார் தெம் merging into impersonal is highest. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, கிருஷ்ணா தான் பகவான். ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன் ராமர் இல்ல பகவான்? ஏன் ஹனுமான் இல்லை? ஏன் முருகன் இல்லை அப்படின்னு. அதே நம்ம பகவத்கீதையில எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கோம். அவர் இன்னும் ஒரு 10வது அத்தியாயத்துல வந்தோன்னு அவரே சொல்ற, நான் தான் கார்த்திகேயனே சொல்றாரு. பகவத்கீதாலேயே கொடுத்துருக்கு, நான் தான் அந்த இதா இருக்கேன், நான் வந்து அந்த வேலர் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, என்னது, நான் வந்து ஸ்கந்தனா இருக்கேன், சேனாதிபதி நான் வந்து ஸ்கந்தனா இருக்கேன், முருகனா நான் தான் இருக்கேன், எல்லாம் அவர் சொல்றாரு. அப்போ ஆனா நம்மள போய் மூடர்கள் தான், நம்ம எல்லாம் இன்னும் அது தெளிவு பெறல. ஆனா பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. பண்ணுங்களேன், அவங்க முருகனோட என்னெல்லாம் அதுவும் அதெல்லாம் பண்ணலாம், கணபதியோட பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அவளையே தான் பண்ணுவேன், கிருஷ்ணரோட பண்ண மாட்டேன், ஏன்னா நாங்க அதுதான் பண்ணிப்போம். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நம்ம சொல்றோம் கிருஷ்ணர் ஏன்னா பகவத்கீதையில அப்படி கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம வந்து அவ என்ன நினைக்கிறா, அப்புறம் இதுல என்ன வந்து ஆள் மாறான மட்டும் இது நம்ம வந்து merging into பகவான். இது வந்து அத்வைதிக் பிரின்சிபல். அத்வைத்தால என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த பகவான் கூட ஐக்கியமாகுது. அவங்க அப்படிதான் இருக்காங்க, எங்குள்ளேயும் பகவான் இருக்காரு, கரெக்ட், நம்மளும் அதான் சொல்றோம், பரமாத்மாவும் இருக்காரு. ஆனா நம்ம எண்டுல எப்படின்னாக்கா நம்ம பகவான் கூட ஐக்கியம் வரும் இல்ல, நம்ம அந்த மாதிரி சொல்றது கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், அந்த மாதிரி ஐக்கியம் ஆக முடியாது. ஏன்னா பகவான் இஸ் ஆல்வேஸ் ஆன் த டாப், நம்ம கீழே தான் இருக்கும். நம்ம எப்பவுமே சர்வீஸ் தான் பண்ணணும். சர்விட்டர் அப்படின்னு பேர் கொடுத்துருக்கோம். நம்ம எங்க போனாலும், நம்ம இங்க இருந்து கோலோக பிருந்தாவனம் போனாலும், இப்ப இங்க இருக்கிறப்பல என்னெல்லாம் ஜப்பம் பண்றோம் அங்கேயும் போயிட்டு ஜப்பா பண்ணணும். அங்க பகவானை சாட்சாத்தா பார்க்கலாம், நேரவே பார்க்கலாம், அவருக்கு முன்னாடியே உட்காந்து ஜப்பம் பஜனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம எப்பவுமே சேவகன் தான், நமக்கு அதுல இருந்து விடுதலை இல்லை. அந்த மாதிரி சேவை பண்ணிட்டே அங்க போச்சுன்னா டெஃபினெட்லி நம்ம ஆட்டோமேட்டிக்கா பண்ணிடுவோம். ஏன்னா இங்க இருந்து போகும்போது அவ்வளவு குவாலிஃபைட் 100% குவாலிஃபைட் ஆனப்பறம் தானே அங்க போவோம். அப்ப நம்ம வாயில வேண்டாம் சொல்லாதே சொன்னாலும் கிருஷ்ணா கிருஷ்ணன் தான் வரும். அப்ப நம்ம வந்து டோட்டலி நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து மர்ஜ் ஆக மாட்டோம். நம்ம வந்து கிருஷ்ணா கூட மர்ஜ் ஆக மாட்டோம், பகவான் கூட மர்ஜ் ஆக மாட்டோம். ஆனா அவளுக்கு வந்து அந்த பயம் வந்து வருது. சில பேருக்கு வந்து பயம், ஐயோ நான் வந்து என்னது இதுல மர்ஜ் ஆயிடுவேனோ, பகவான் கூட எப்படி ஆயிடுவேன், அதெல்லாம் ஆக மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி கன்செப்டே கிடையாது. ஓகே, அந்த ஒரு பயம். அப்புறம் அவர்கள் ஜடப்பொருளான ஜடப்பொருள் நான் இங்கிலீஷோட படிச்சோம். பிகாஸ் they are too absorbed in material bodily concept. நான் இப்ப இந்த உடம்பா இருக்கேன், அப்புறம் அங்க ஐக்கியமாயிட்டேன்னா என்னோட உருவம் என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. கன்செப்ட் ஆஃப் ரிட்டைனிங் பர்சனாலிட்டி ஆஃப்டர் லிபரேஷன் ஃப்ரம் மேட்டர் ஃப்ரைட்டன்ஸ் அப்படின்னா அப்புறம் எனக்கு என்ன ஆயிடும், நான் இப்ப இந்த மாதிரி உடல்ல இருக்கேன், அப்புறம் ஐக்கியமானப்பறம் எனக்கு என்ன மாதிரி உடல் ஆயிடும், நான் இந்த மாதிரி இருப்பேன், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பர்சனாலிட்டி. ஏன்னா உடம்புல ரொம்ப இதுல கொடுப்பாங்க இல்லையா, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களுக்கு எல்லாம் அந்த பயம் வந்து, நான் அப்புறம் என்னோட உடம்பு என்ன ஆயிடும் அந்த மாதிரி. அப்புறம் என்னது, அது எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அனாலஜினா எக்ஸாம்பிள், உதாரணம், உப்பமை என்னது, ஆள்மாறாட்டம். Impersonalist compare living entities to the bubbles in the ocean which merges into ocean. அவங்க என்னென்ன மாயாவாதிகள் சொல்லுவாங்க. யாரு? அத்வைதிஸ்னா என்னது, பகவான் கூட ஐக்கியமாகும். கடைசியில நம்ம வந்து நல்ல இதெல்லாம் பண்ணினோம்னா பகவான் கூட ஐக்கியம் ஆயிடுவோம் அப்படின்னு. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நம்ம எல்லாம் பபிள் மாதிரியா,
பபிள்னா இப்ப ஒரு கடல்ல வந்து அலைகள்ல வந்து இது வரும் இல்லையா, அப்படி பபிள்ஸ் எல்லாம் வருமே. அது அப்புறம் என்ன ஆயிடும், பபிள்லாம் அப்படி போனோம்னு என்ன தண்ணி கூட அப்படியே தான் வர்ஜாயிட்டே இருக்கும். திரும்பி பபிள் வரும், திரும்பி அது தண்ணியிலேயே போயிடும் இல்லையா. நம்ம அந்த மாதிரி தான் நம்ம ஓஷன்ல அந்த மாதிரி கடல் அலையில வந்து அந்த பபிள்ஸ் வரா போல வருவோம். நம்ம இப்ப வந்திருக்கோம், அதெல்லாம் போனப்புறம் நம்ம திரும்பி கடல்லையே அவங்களோட அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். ஆனா இம்பர்சனலிஸ்ட்னா யாரு, உருவம் இல்லாதவர், உருவம் இல்லாத கடவுளை அவங்க வந்து வேண்டாங்க. நம்ம அப்படி இல்லை, நமக்கு கிருஷ்ணர் பகவான் தான், உருவம் இருக்கு, அவரோட பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபடணும். இப்ப அவளுடைய எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. அப்புறம் குரோதானா வந்து கோபம். வாழ்க்கையின் விரக்தியின் விளைவாக வெற்றிடத்தின் கருத்து, conception of void resulting from trust. அதான் ஒரு வந்து நமக்கு சந்தோஷம் இல்லை, ஏதோ செய்கை பண்றோம், அது ஒரு திருப்தி இல்லைன்னா என்ன வரும், கோபம் தான் வரும். அந்த கோபம் ஆக்சுவலி என்னன்னாக்கா நம்மளால இயலாமையை தான் வெளிப்படுத்துறோம். நம்மளால ஒரு இது ஒரு செய்கை நம்மளால பண்ண முடியலையா, நமக்கு இன்னும் என்ன ஒரு கோபம் வரும், யாரை போட்டு அடிக்கலான்னு. அந்த குழந்தை ஒண்ணுமே பண்ணிருக்காரு, ஒரு ஹஸ்பண்ட் இருப்பா, அவர் ஒண்ணுமே பண்ணிருப்பாரு, அப்பதான் ஆபீஸ் வந்து அவர்கிட்ட எரிஞ்சு விழுவோம். ஏன்னா நம்ம பண்ற காரியம் நம்மளுக்கு வந்து திருப்தியா இருந்திருக்காரு. சோ நம்மளோட இயலாமை, நம்ம என்னத்தையோ நம்ம பண்ணிருக்கோம், அது சரியா வரலன்னா அந்த கோபத்தை நம்ம வெளிப்படுத்தும் போது வேற ஒரு இவாட்ட நம்ம காட்டுறோம். சோ அதனால கோவப்படுறதே இஸ் ராங், அதை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு. சோ வாழ்க்கையின் விரக்தினால, நம்மளோட விரக்தினால அதோட விளைவுதான் வெற்றிடத்தின் கருத்து. நம்பிக்கையின்மையால் எல்லா விதமான ஆன்மீக உருவங்களிலும் கோபப்படுங்கள். ஓகே, இங்கிலீஷ் படிக்கிறேன். Become angry at all sorts of spiritual speculation out of hopelessness. அப்ப இந்த மாதிரி விதமா ஒருத்தர் வந்து இதெல்லாம் பகவத்கீதா பத்தி எக்ஸ்பிளைன் பண்றா, விதமா அந்த பிலாசபிஸ் எல்லாம் சொல்றாளே, அவாகிட்ட நீங்க கோச்சுக்கோ, நோ ப்ராப்ளம். டேக்ஸ் டு அவ வந்து இல்ல அவங்க அந்த மாதிரி உள்ளவர்கள் எல்லாம் கோச்சுப்பாங்க அப்படின்னு. ஓகே, டேக்ஸ் டு இன்டாக்சிகேஷன். அதனால என்ன ஆகும், சரி இதுல இருந்து வெளிப்படுறதுக்கு என்ன, ஏதாவது மருந்து எடுத்துக்கலாம், ஏதாவது குடிக்கலாம், கொஞ்ச நேரம் கொஞ்சம் இதா இருக்குமே, ஐ ஃபீல் அட் பீஸ் அப்படின்னு. எவ்வளவு நேரம் பீஸ் அந்த இது இருக்கு, அந்த போதை இருக்கிறது வரைக்கும், அப்புறம் திரும்பி வந்துடும். அதனால அதுல எல்லாம் ஈடுபடக்கூடாது. அக்செப்ட் ஹல்யூசினேஷன் ஆஸ் ஸ்பிரிச்சுவல் விஷன். அப்படியே வந்து அந்த ஒளி வந்தது, இந்த ஒளி வந்தது இதெல்லாம் சொல்லுவா. நான் மெடிடேஷன்ல இருக்கேன், அந்த ஒரு ப்ளூவான அந்த இதெல்லாம் வந்தது, பகவானோட அந்த ஒரு உருவம் வந்து என்னெல்லாமோ சொல்லுவா. இதான் ஹல்யூசேஷனாக்கா என்னது, பிரமை எல்லாம் அவளுக்கு ஏற்படும். சோ இது மாதிரி குரோதால இருந்துதான் இது எல்லாமே வரும். சோ மெயினா என்னன்னா, குரோதா எப்போ வருதுன்னா நமக்கு இயலாமையை நம்ம வந்து அப்படி வெளிப்படுத்துறோம். அப்ப நம்ம வந்து கோபப்பட அதை வந்து நிறுத்திடணும், நம்ம வந்து பண்ணக்கூடாது. சோ இதெல்லாம் தான் துன்பத்துக்கு வழிவகுக்கும் நிலைகள். இப்போ ரெண்டாவது, அப்ளைங் டிரான்சென்டென்டல் நாலேஜ், ஆழ்நிலை அறிவை பயன்படுத்துதல். தமிழ் எஸ். கிருஷ்ணரை பற்றி பலர் கேள்விப்பட்டதன் மூலம் கடந்த காலத்தில் பலர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரிடம் அன்பை அடைந்தனர். இது அவர்களின் ஆசையாக இருந்ததால் அவர்கள் கிருஷ்ணரிடம் அன்பை அடைந்தனர். கிருஷ்ணர் அதை நிறைவேற்றினார். யாரேனும் ஒருவர் கிருஷ்ணரிடம் ஆழ்நிலை அன்பை அடைய வேண்டும் என்ற ஆசையை தவிர வேறு ஏதாவது ஒன்றை கொண்டு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தால் என்ன செய்ய புரியலப்பா. Okay, நான் இங்கிலீஷோட படிக்கிறேன். By hearing about Krishna, many person in the past became purified and attained love for Krishna. இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் கிருஷ்ணாவோட கதைகள் கேட்டு, கிருஷ்ணாவை பத்தி நிறைய கதைகள் தான், ஆனா நிறைய இது கேட்டு அவங்க என்ன பகவான் கிருஷ்ணாவோட லவ், கிருஷ்ணாவோட அன்பை பெற்றார்கள். They attained love for Krishna because this was their desire. அவங்களுக்கு என்ன ஆசை இருந்தது, பகவானோட ஆசை எனக்கு வேணும், பகவானோட என்னது கதை கேட்கணும், அந்த ஒரு ஆசை இருந்ததுனால தான் அவங்களுக்கு அது டிசைர். என்னது, எல்லாருக்கும் டிசைர் இருக்கும். இப்ப நமக்கு ஒரு டிசைர் இல்ல, டிசைர்னா என்னது, ஆசை இல்லாத மனுஷனே இருக்காரு இல்லையா. ஆனா பௌதிக ஆசை இல்லாம கிருஷ்ணரை அடையணும்னா என்னது கிருஷ்ணரோட உலகத்துக்கு நம்ம போகணும், கிருஷ்ணரோட அருள் பெறணும், இதுக்கு நம்ம ஆசைப்படுறதுதான் பெட்டர். அண்ட் கிருஷ்ணா ஃபுல்ஃபில், அந்த மாதிரி இருக்கிறது பகவான் பூர்ணமாக்கி விடுறார். அது நடைமுறையில நடக்கிறது. What if someone takes shelter of Krishna with something other than the desire to achieve the transcendental love? அப்படின்னா என்னது, கிருஷ்ணாவை சப்போஸ் யாராவது வந்து கிருஷ்ணர் கிட்ட, இப்ப நம்மளே இப்ப ISKCONல வந்திருக்கோம், நம்ம ஒரு இதுலதான் வந்திருக்கோம், ஷெல்டர். நான் இதுக்கு முன்னாடி ஷெல்டர் பத்தி சொன்னேன் இல்லையா, குருவோட ஆசிரியா இல்லையா, அந்த மாதிரி நம்ம இப்ப வந்து கிருஷ்ணாவோட ஷெல்டர்ல தான் வந்திருக்கோம். ஆனா நமக்கு என்னது, இன்னும் பௌதிக உலகத்துலதான் நமக்கு நாட்டம் இருக்கு. அதனால கிருஷ்ணா இதை சரி கொஞ்சம் சொல்லி பார்க்கலாமே அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவளுக்கு என்ன ஆகும், நம்ம இன்னும் வந்து பௌதிகத்தோட ஆசை விடவும் இல்லை, ஆனா கிருஷ்ணாவோட நாம சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கும். ஃபுல்லா திறக்கல நம்ம.
அப்போ 4.11 எக்ஸ்பிளைன்ஸ் கிருஷ்ணாஸ் ரெசிப்ரோகேஷன். கிருஷ்ணா அதுக்கு என்ன பதில் எப்படி பதிலடி கொடுக்கிறார், பதில் எப்படி கொடுக்கிறார் வித் சச் கேட்டகரி ஆஃப். அந்த மாதிரி உள்ளவாளுக்கு அவர் வந்து 4.11 சொல்ல போறார். நமக்கு வந்து ஃபுல்லா நம்ம வந்து மெட்டீரியல் ஆசையெல்லாம் போகவும் இல்லை. மெட்டீரியல் ஆசைன்னா இப்ப பௌதிக உலகத்தை நமக்கு ஆசை அதெல்லாம் துறக்கவும் இல்லை. ஏதோ கொஞ்ச நேரம் சரி டைம் பாஸ்க்காவது நம்ம வந்து ISKCONல வந்து பகவத்கீதா படிக்கலாம். அந்த மாதிரி வருவாளோட நிலைமை என்ன அப்படின்னு அவர் வந்து விளக்குறார். 4.11 சொல்றோம். யார் படிக்கிறேன் மாதாஜி? நெக்ஸ்ட் கீதா மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறா? கீதா மாதாஜி படிங்க. ஏ யதாமாம் பிரபத்யந்தே தர்மத் ததாவா பஜம் வயகாம் மமா வர்த்தமான் வர்த்ததே மனுஷா பர்த்தா சர்வசகா. மொழிபெயர்ப்பு: என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாறு போல் நான் அனைவருக்கும் பலனளிக்கின்றேன். பிருந்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றார்? யாருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கும் அது போல அப்ரோச் பண்றாங்க இல்லையா? ஏதோ கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்றதுக்கு வரும் அப்படின்னா அது போல நானும் கொஞ்சம் டைம் பாஸ்க்கு அவங்களுக்கு நல்லது கொடுப்பேன். அவன் என்னோட நாம ஜபத்தை சொல்றானே, ஒரு 2 hours உட்காந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கட்டுங்கானே, அது போல ஒரு நாள் நான் கொடுப்பேன். இல்ல ஒருத்தர் நிறையவே பண்றாரு, ஜப்பம் நிறைய பண்றாரு, நல்ல மனசு இருத்தி பண்றாரு அப்படின்னா அது போல நான் நல்லதெல்லாம் அவருக்கு கொடுப்பேன். யாரு எவ்வளவு பண்றாங்களோ அது போல நான் ரெசிப்ரோகேட் பண்ணுவேன். ரெசிப்ரோகேட்னா என்னது? திரும்பி கொடுக்க, ரிட்டர்ன் கிஃப்ட் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி பகவான நமக்கு வந்து டெஃபினட்டா கொடுப்பார். கொஞ்சம் பண்றவளுக்கு கொஞ்சம் கிடைக்கும் அதோட பலன், நிறைய பண்றவளுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அது அவ்வளவுதான். மனசிருத்தி பண்ணணும். எது பண்ணாலும் மனசிருத்தி, பகவான் இருக்கார், பகவானோட நல்ல நம்பிக்கையோட பண்ணணும். எஸ், இதுல கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணா ரிவார்ட்ஸ் எவ்ரிவன். எல்லாருக்கும் அவர் வந்து திருப்பி கொடுப்பார் அக்கார்டிங் டு தேர் சரண்டர். அவங்க எப்படி நீங்கிட்ட சரணடையறாங்களோ அது போல நான் வந்து அவங்க கொடுப்பேன். இது வந்து இப்ப 3 நிலைகள் போட்டிருக்கு. ஒண்ணு வந்து பிரம்மன், ஒளி வடிவமா பகவானை நம்புறவங்க. அது போல அவரும் திருப்பி அந்த மாதிரி லெவல்ல கொடுப்பார். பரமாத்மாவும் நினைக்கிறாங்க. சில பேர் வந்து பகவான் இந்த 4 கை ரூபமா நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கலாம், அதுதான் பகவான் அப்படின்றாங்க. சில பேர் கிருஷ்ணா தான். ஆனா பகவானே சொல்ற, இதுதான் நான் வந்து நிஜம் ரூபம்ல இருக்கேன், இந்த மாதிரி வழிபடுங்க. இதெல்லாம் ஓகே, இதை இப்ப வழிபடுறீங்க இல்லையா, இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஏதோ ஒரு ஃபோர்ஸ் இருக்கு என்ன நல்ல பண்ண வைக்கிறது, ஏதோ ஒரு ஃபோர்ஸ் இருக்கு அப்படிம்பாங்க. அந்த நிலையில இருந்து கொஞ்சமா மேல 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 வந்து அவங்க எந்த லெவலுக்கு வருவாங்க? பரமாத்மா லெவலுக்கு வருவாங்க. அப்படியும் உள்ள நல்ல ஒரு நம்பிக்கை வந்து வந்து நல்லா படிச்சு கிருஷ்ண ரூபம், அந்த ரூபத்தை வந்து அவங்க வந்து நம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. 3 levels of realizing absolute truth. இதுதான் 3 நிலை இருக்கு. Who realizes Krishna fully? அப்ப கிருஷ்ணாவை யாரு வந்து ஃபுல்லா வந்து இது அனுபவிச்சு, யாருக்கு இப்படி நல்லா தெரியும் பகவான் தான், கிருஷ்ணர் தான் பகவான் யாருக்கு தெரியும்? இந்த மாதிரி ஜப்பா பண்றவங்க, இதுல பக்தி யோகத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா பகவானை பத்தி நல்ல அறிவு கிடைக்கும், பக்தி யோகத்துல உள்ளவருக்கு. ஓகே, அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கு? 11ல என்ன கொடுத்துருக்கு? எவ்ரிவன் இஸ் லுக்கிங் ஃபார் கிருஷ்ணா இன் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஹிஸ் மேனிஃபெஸ்டேஷன். ஒருத்தர் பகவானை ஒரு விதமா வந்து அனுபவிக்கிறார். ஓகே, எப்படி மேனிஃபெஸ்டா இப்ப இந்த உலகத்தை என்னெல்லாம் பாக்குறோம்? மேகங்கள் பாக்குறோம், மலைகள் பாக்குறோம், நதிகள் பாக்குறோம், இதெல்லாம் பகவான் பண்ணது தானே. அப்போ காத்தால என்னன்னு சூரிய நமஸ்காரம், சூரியனை பார்த்தாலே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமஸ்காரம் பண்றவா இருக்கா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்னும் அனுபவிச்சு நம்ம பண்றோம். எப்படி எல்லாம் பார்த்து நம்ம ரியலைஸ் பண்றோம் அந்த மாதிரி. கிருஷ்ணா இஸ் ஆப்ஜெக்ட் ஆஃப் எவ்ரிவன்ஸ் ரியலைசேஷன். கிருஷ்ணா ரெசிப்ரோகேட், எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணி பேஸ்ட் ஆன் டிசைர். நம்ம என்ன ஆசையில வந்திருக்கோமோ அந்த ஆசையில அவங்க வந்து திருப்பி கொடுப்பார். இப்போ டைப் ஆஃப் டிவோட்டி எப்படி? ஃப்ரூட்டிவ் இருக்கார். ஒரு வேலை பண்றவர் இருக்கார், அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? சம்பளம் வாங்கணும், அந்த மாதிரி இது எதிர்பார்க்க டெஃபினெட்லி இல்லையா? ஒரு ஒர்க்கர் வேலை பண்றேன்னா நான் வந்து இந்த வேலைக்கு நான் இப்போ கூலி வாங்குவேன் அப்படின்னா அந்த கூலிக்கு தான் அது போயிட்டு தான் அவர் வேலை பண்றாரு. அந்த மாதிரி நம்ம இது ஜப்பா இதெல்லாம் பண்ணும்போது நான் இவ்வளவு 4 வாட்டி நான் சொல்றேனே ஜப்பா, நான் ஒரு வாரமா 4 வாட்டி சொல்லியிருக்கேன் எனக்கு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு நம்ம அது பலன் அளிக்கும் செயலா நம்ம நினைச்சுன்னு பண்ணோம்னா என்னது? யக்ஞேஸ்வரா அப்படிங்கிறவரா அந்த பேரு, பகவானோட பேரு யக்ஞேஸ்வரா. அவர் வந்து அந்த பேர்ல அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். யக்ஞேஸ்வரனா இருந்து அந்த ஃப்ளூட்டிவ் ஒர்க்கருக்கு ஹெல்ப் பண்ணுவார். இம்பர்சனலிஸ்ட்னா உருவம் இல்லாத அந்த மாதிரி வழிபடுறாங்க அத்வைத்திஸ். அவங்களுக்கு பிரம்மஜோதின்னு இந்த இடம், திஸ் இஸ் கால்ட் பிரம்மஜோதி. இந்த மாதிரி ஒளி வடிவமா இந்த மாதிரி இடம் இருக்கும். அங்க வந்து ஓகே சரி, உங்களுக்கு அதுதான் பிடிச்சதா, இம்பர்சனலிஸ்டா இருக்கணும், உங்களுக்கு அது அந்த உருவம் இல்லாத தன்மையை தான் நீங்க பகவான் நினைக்கிறீங்களா? நோ ப்ராப்ளம், அங்க வாங்க. அப்ப நான் பிரம்மஜோதியா இருக்கேன், உங்களை வந்து நான் அங்க வந்து அருளுகிறேன் அப்படின்னு.
அப்புறம் என்னது யோகிகள், நல்ல தபஸ் பண்ணி நல்ல யோகிகள் என்னது அவங்களுக்கு மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் அப்படியே என்னது எல்லாம் அந்த யோகத்திலேயே அதை அடைஞ்சிடுவாங்க இதை அடைஞ்சிடுவாங்க, அப்படி காத்துல மிதப்பாங்க, அப்படின்னு நினைச்சா அதை வந்து கொண்டு கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் மந்திரம் தந்திரம் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு அது மாதிரி பண்ணி அருள்வராம், அவர் விடமாட்டார். ஓகே அவங்க நீ அப்படியாக என்ன வந்து வழிபடுறியா, யோக நிலையில என்ன வழிபடுறியா, உங்களுக்கு மிஸ்டிக் பவரா எல்லாம் அந்த பவர்ஸ் நான் கொடுத்து விடுறேன். அப்புறம் டிவோட்டி நம்மள மாதிரி எப்போ டிவோட்டினா இஸ்கான்ல நம்ம என்ன பண்றோம் இதே மாதிரிதான் எந்த நேரமும் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணி பஜனை பாட்டு பாடிட்டு சிரிச்சுண்டு மகிழ்ந்து குடும்பத்தோட நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப என்னது 5 முக்கியமான ரசா வந்து அவர் கொடுப்பார். என்னெல்லாம் கொடுப்பார்? ஆத்ம சர்வ காமோவா, இது வந்து பாகவதம்ல கொடுத்துருக்கு. ஓகே இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா போகணும், அது இதுல கொடுக்கலன்னா டிவோட்டிக்கு 1 2 3 4 1 2 3 4 தான் கொடுத்துருக்கு. ஓகே இது ஃபர்ஸ்ட் இங்க வித்வுட் கமிங் டு ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் ஆஃப் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் ஆல் அட்டெம்ப்ட்ஸ் ஆர் இம்பர்ஃபெக்ட். அப்ப என்ன சார் டிவோட்டி வந்து என்ன பண்றா, முதல்லயே நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்க்கு போயிடுறோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃப்ரூட்டி ஒர்க்கர் இல்ல, அவங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ் தான் என்ன அர்த்தம், என்ன செய்க பண்ணாலும் பகவான் கிருஷ்ணரை நினைச்சது செய்யறது, அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ். பகவானோட கிருஷ்ணாவோட நினைக்காம நம்ம ஒரு செயலும் பண்ண மாட்டோம். இப்ப நம்ம காலையில என்ன பண்றோம், பகவான தரிசனம் பார்க்கறதுக்கு எழுந்துக்கிறோம். காலையில இருந்தா எல்லாம் முடிச்சாச்சா, ஐயோ எங்க இது ஆரம்பிச்சுட்டாங்களா, மங்களாரத்தி ஆரம்பிச்சுட்டாங்களா, திரை திறந்துட்டாங்களா, எனக்கு பகவான் பார்க்கணுமே, முதல் எண்ணமே அதான். காலையில இருந்தா அப்பா உடம்பு வலிக்கிறதா, அப்புறம் இன்னைக்கு என்ன காப்பி குடிக்கலாமா, இந்த எண்ணெல்லாம் போகாது. முதல்ல பகவானுடைய மணி எவ்வளவு ஆச்சு, ஐயோ அதுக்குள்ள ஃப்ரெஷ் ஆயிட்டு வரணும், அவங்க திரையெல்லாம் திறந்துருவோம். அந்த ஒரு இதுலயே நம்ம வந்து எழுந்துக்கணும், பகவானை பார்க்கணும், பகவானோட கதை கேட்கணும். அதுக்கப்புறம் பாகவதர் வந்து ஷார்ட்டா சொல்றாங்க அது. அப்ப எந்த நேரமும் இந்த டிவோட்டி எப்படி இருக்காங்க, இஸ்கான் டிவோட்டி எப்ப பார்த்தாலும் அவங்க கிருஷ்ணாவோட நினைப்பாவே இருக்காங்க. அது வந்து தட் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன். என்ன சொல்றாங்க, இதுதான் நமக்கு வந்து ஹையஸ்ட். நம்ம மலைக்கு மேல 1000 வருஷமா தபஸ் பண்றாங்க, அந்த அது எவ்வளவு எஃபெக்ட் கொடுக்கறதோ அந்த எஃபெக்ட் நமக்கு வீட்டுல உட்கார்ந்தபடிக்கே இப்ப நம்ம பண்றதுதான் அந்த எஃபெக்ட் கொடுக்கணும். அந்த லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். பாக்கி எல்லா அட்டெம்ப்ட்ஸும் ஃபெயிலியர், அதெல்லாம் இம்பர்ஃபெக்ட் தான், ஏதோ விதத்துல அவங்க இம்பர்ஃபெக்ட் ஆவாங்க. ஆனா நம்மளோட அப்படி இல்லை, நம்ம வந்து எந்த நேரம் பக்தியில இருக்கிறதுனால நம்மளோட பெஸ்ட் அப்படின்னு. அப்புறம் டிவோட்டி வேற என்னது, எவ்ரிவன் டிபெண்ட்ஸ் ஆன் கிருஷ்ணாஸ் மர்சி ஃபார் சர். எல்லாரும் வந்து கிருஷ்ணா தயவு கூர்ந்து பாருங்க பகவானே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவங்க தபஸ்லாம் பண்ணுவாங்க. நமக்கு அப்படி இல்லை, கிருஷ்ணா நாம சொல்லிட்டே இருப்போம், கிருஷ்ணா நமக்கு வந்து கிரேஸ் பண்ணிடுவார். ஐயோ நீ எவ்வளவு கூப்பிடுறப்பா, எனக்கு கொடுக்கணுமே உனக்கு, நீ இவ்வளவு என்ன ப்ரே பண்றியா அப்படின்னு அவர் இறங்கி வர. நம்ம கேட்கவே மாட்டோமே, டிவோட்டிஸ் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. அவங்க ஒண்டி கிருஷ்ண நாம ஜபம், இந்த மாதிரி பகவத்கீதா படிக்கிறது, என்ன காலையில அது பாகவதம் கேட்கறது, அவன் பாட்டு பண்ணிட்டே இருப்பான். ஆனா பகவான் ரெசிப்ரோகேட் பண்ணாங்க, ஒரு ஒன் சைட் ஸ்டோரி கிடையாது. எவ்வளவு நம்ம பண்றோமோ அவ்வளவு பகவான் திருப்பி கொடுக்கணும். அப்ப அவர் வந்து பகவான் நினைப்பான், ஐயோ இவ்வளவு பண்றீங்களே, இவ்வளவு ஜப்பா பண்றீங்களே, ஆனா ஒண்ணும் எதிர்பார்க்கறது இல்லை, நீங்க எனக்கு கொடுத்தானுமே, கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் அது போல ரெசிப்ரோகேட் பண்ணுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் கொடுப்பார். அப்போ everyone depends on Krishna's mercy for success. ஆனா டிவோட்டிக்கே அந்த கவலையே கிடையாது. அப்புறம் all kinds of spiritual process are but different degrees of success on same path. எல்லா எந்த நிலைமையில போனாலும் எல்லாம் ஒரே இலக்கு நோக்கி தான் போறோம், என்னது பகவான் அடையணும்னு சொல்லிட்டு தான் போயிட்டு. நம்ம ஆனா டைரக்டாவே அங்க போயிடுறோம். என்ன, நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால நம்ம ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டே நம்ம என்னன்னாக்கா இங்க போயிடும். நம்ம படிக்கட்டெல்லாம் ஏறிட்டு போறது கிடையாது, டைரக்டா ஒரு லிஃப்ட் மாதிரி சீக்கிரமா நம்ம வந்து பகவானுடைய இலக்கை அடைஞ்சு விடுறோம். எஸ் எஸ் 12 யார் படிக்கிறீங்க? பிரபுஜி தான் நினைக்கிறேன் அடுத்தது. சேதுலட்சுமி படிங்க. எஸ் எஸ் படிங்க. காங்ஷந்த கர்மணாம் மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி ரெண்டாவது நீங்க தானே படிச்சாள். ஜெயப்பிரியா மாதாஜிக்கு அப்புறம் நீங்க தானே படிச்சாள். இல்ல மாதாஜி, படிக்கல மாதாஜி. படிக்கலையா? படிங்க. படிக்கலன்னா படிங்க. படிக்கல மாதாஜி. காங்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்தீர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, மனுஷா இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற மனுஷாலாம் எப்படின்னா டெமி காட்ஸையும் வழிபடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து குவிக் ரிசல்ட் வேணும். இப்போ ஒரு பிரம்மா வழிபடுறேன், பிரம்மா ஏதோ கொடுக்குறாங்கன்னா எனக்கு இதெல்லாம் தெரியாது ஆக்சுவலி. நான்லாம் டெமி காட் எல்லாம் வழிபடுறது கிடையாது.
அப்படி இதை சிவனை நான் வழிபட்டா எனக்கு நல்லா புருஷா என்ன இது ஹஸ்பண்ட் வரும் அப்படிலாம் நான் கேட்டிருக்கேன். நிறைய பூஜை சிவனுக்கு எல்லாம் பூஜை பண்ணா நல்ல ஹஸ்பண்ட் கிடைப்பாளாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க சில யங் கேர்ள்ஸ் எல்லாம் நார்த்ல எல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி அப்ப அவங்களுக்கு கிடைக்கும். என்ன நம்ம முருகனுக்கு வழிபட்டோம்னா புத்திர பாக்கியமா இல்லை என்னோ சொல்லுவா. அந்த மாதிரி எல்லாம் என்னெல்லாமோ இருக்கு. சோ அதான் பண்ணா செய்யறாங்க, அவங்களுக்கு அந்த பலனும் கிடைக்கிறது. இட் இஸ் நாட் தட் குவிக்லி. அப்கோர்ஸ் men get result ஈஸியா. 16 வாரம் நான் இந்த விரதம் இருக்கேன்னா 16 வாரம் முடிஞ்சாச்சுன்னா அந்த அதோட பலன் இம்மிடியேட்டா உங்களுக்கு கை கூடி வருமா? வராம இருக்காது, வரும். Quickly, of course, men get result from fruitive work in this world. நமக்கு பண்றதுக்கு வரும் திரும்பி. ஆனா அது என்ன சொல்றாங்க, அடுத்த இதுல வரும், இதெல்லாம் நிலைத்து இருக்காது. எஸ், அடுத்தது டெமிகாட்ஸ் அண்ட் கிருஷ்ணா. இப்ப டெமிகாட் வந்து தேவர்கள்லாம் அதுக்கு இதுக்கு ஒரு கம்பேரிசன். தேவர்கள் எவ்வளவு நிறைய பேர் இருக்காங்க, கிருஷ்ணருக்கு வந்து ஒருத்தர் தான். இவ தேவர்கள் யாரு? பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா தான். நம்மளே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா தான். ஏன் நம்ம உயிர் வாழிகளே நம்ம வந்து பகவானோட அம்சம் தான். தேவதைகள் எல்லாம் யாரு? தேவர்கள் தேவதைகளும் பகவானோட அம்சங்கள் தான். ஆனா பகவான் யாரு? சுப்ரீம் ஹோல். அவர் தான் முக்கியமானவர். முழுதர் கடவுள்னு எதுக்கு சொன்னா அவர் தான் மூத்தவர். அவர் தான் ஒரே ஒரு ஆளு. இந்த மாதிரி ஆல்வேஸ் வர்ஷிப் சுப்ரீம். வாழ என்ன பண்ற? இப்ப சிவன் எல்லாம் அப்படி உட்காந்து இந்த மெடிடேஷன்ல இருக்க யாரு மெடிடேட் பண்றாரு? பக்கா வைஷ்ணவர். அவர் யாரை மெடிடேட் பண்ற? கிருஷ்ணாவை தான். ஆனா நம்மளே கிருஷ்ணன், அதுக்கு நம்ம கிருஷ்ணாவதான் பண்ணோம். சிவனை வழிபடக்கூடாது இப்ப யாருமே சொல்லல, பகவான் சொல்லல. சிவனை வழிபடலாம், ஆனா என்ன, சிவனே பகவான தான் கிருஷ்ணரை தான் வழிபடுறான். நம்ம அந்த உண்மையை புரிஞ்சிருக்கோம். அப்படி சோ ஆல்வேஸ் வர்ஷிப் சுப்ரீம் ஆஸ் ஒபீடியன்ட் சர்வெண்ட்ஸ். யாரு? டெமிகாட்லாம் இப்போ பகவான் கிருஷ்ணரை தான் வழிபடுறாங்க ஆஸ் ஒபீடியன்ட் சர்வெண்ட். அவரை வந்து அவளுக்கு தான் பூஜை பண்றாங்க. அப்புறம் சுப்ரீம்லி வர்ஷிப்பபிள். கிருஷ்ணர் யாரை பூஜை பண்ணோம்? யாருக்கும் இல்லை. ஆனா அவரை வந்து நம்ம எல்லாருமா வர்ஷிப் பண்றோம். அப்புறம் கிரியேட்டட் பை சுப்ரீம். தேவதைகள் எல்லாம் யாரு கிரியேட் பண்ணாங்க? கிருஷ்ணர் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. ஆனா கிருஷ்ணர் எப்படி சொந்தமாவே அவர் உருவானவர். அவரை யாரும் கிரியேட் பண்ணது கிடையாது. அதே போல எக்ஸிஸ்ட் வித் இன் மெட்டீரியல் நேச்சர். எல்லாம் இவங்க எல்லாம் இருக்கிறது எங்க? அந்த மேலே 7 உலகம், மேல 6 உலகம், கீழே 7 உலகம், நம்ம இது அறுத்து இதெல்லாம் சேர்ந்து 14 உலகம் இருக்கு இல்லையா? அந்த 14 உலகம் என்னது? இட் இஸ் கால்ட் மெட்டீரியல் நேச்சர். அப்படின்னா இந்த அழிந்து போகும் இந்த உலகம் எல்லாம் அந்த அழிவு இது பரம்பு. கலியுகம் முடியும் போது என்ன ஆகும்? இந்த எல்லா உலகமும் அழிஞ்சு போயிடும், எல்லாம் அனிலேட் ஆயிடும். ஆனா கிருஷ்ண உலகம் மாத்திரம் தான் அழியாது. அப்ப இங்க இருக்கிறவங்க யாரு? டெமிகாட் எல்லாரும் எந்த இடத்துல இருக்காங்க? இந்த மெட்டீரியல் நேச்சர்ல தான் இருக்காங்க. எல்லாம் கீழே பாத்தாள சுத்தல வைத்தல இதெல்லாம் இருக்கு, மேலே இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது பிரம்மலோகம், இது சுவர்லோகம், மகர்லோகம், தப்பலோகம், அது எல்லாம் வந்து இது எல்லாமே மெட்டீரியல் தான். எல்லாம் இந்த தேவதைகள் எல்லாம் இங்கதான் இருக்கா. அனிலேஷம் வரும்போது நீங்க நானெல்லாம் போகும்போது அவரு வாழாம இருந்துதான் போகிறோம். ஆனா யாரு எந்த இது வந்து மெட்டீரியல் நேச்சர் இல்லை? கிருஷ்ணலோகம். அது வந்து ஃபார் பியாண்ட் தட், பியாண்ட் மெட்டீரியல் கிரியேஷன். அது ரொம்ப மேல. அது வந்து கோலோக சார்ட் இருக்கு. அந்த சார்ட் பார்த்தா நமக்கு இன்னும் புரியும். அப்புறம் டெலிகேட்டட் வித் வேரியஸ் கிரேட்ஸ் ஆஃப் பவர் டு மேனேஜ் த அஃபேர்ஸ் ஆஃப் தி யூனிவர்ஸ். இப்போ இந்த யூனிவர்ஸ் இவ்வளவு நிறைய ஆக்டிவிட்டி இருக்கிறதுல ஒருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேரியஸ் கிரேட்ஸ் ஆஃப் பவர், ஒருத்தருக்கும் ஒரு பவர் கொடுத்துருக்காங்க. லட்சுமி தேவி இருந்தா நீ பாத்துக்கோ, என்னது செல்வம் கொடுக்குற டிபார்ட்மெண்ட் நீ. சரஸ்வதி தேவி ஞானம் கொடுக்குற டிபார்ட்மெண்ட் நீ. அப்புறம் என்னது, ஐ திங்க் கார்த்திகேயன் இஸ் ஃபார் முருகர் வந்து நல்ல என்னது பலம் நினைக்கிறேன். அது வந்து நீ. ஐயப்பன் பொண்ணு. அப்புறம் வேற என்னெல்லாம் தேவதை உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் பேர் போட்டு ஒருத்தருக்கும் ஒரு பவர் கொடுத்துருக்கா. இந்த நீ இதை கொடு, உன்னை யாரு வேண்டாலும் அவளுக்கு இது கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து யாரு? கண்ட்ரோலர். எல்லாமே கண்ட்ரோல் பண்றவர் கிருஷ்ணர். ஓகே. அப்புறம் சபார்டினேட் டு த வில் ஆஃப் சுப்ரீம். எல்லாருமே பகவானோட கிருஷ்ணரோட சபார்டினேட் தான். இவங்க எல்லாருமே கிருஷ்ணருக்கு கீழே வந்தவங்க தான். ஆனா கிருஷ்ணர் யாரு? சுப்ரீம்லி இண்டிபெண்டன்ட். அவர் யாருக்கு அடிபணிந்து இருக்க அவர் அந்த மாதிரி கிடையாது. அவர் இண்டிபெண்டன்ட். என்னது? சுயம். அவர் தான் முதலாளி மாதிரி. அப்புறம் இவாளுக்கு எல்லாம் என்னது? டெமிகாட்ஸ்க்கு எல்லாம் என்னது? ஹேவ் மெட்டீரியல் பாடிஸ். நம்மள மாதிரி பாடிஸ் உண்டு அவங்களுக்கு எல்லாம், இந்த மாதிரி உடம்பு. ஹென்ஸ் சப்ஜெக்ட் டு பர்த், ஓல்டேஜ், டிசீஸ் அண்ட் டெத். எல்லாருக்கும் இந்த மாதிரி வயதும் ஆகும். ஆனா அவளோட இதுதான் நான் பார்த்தோம். பிரம்மாவுக்கு 100 வயசுன்னு போட்டிருக்கோம். ஆனா என்ன, நம்மளோட மாதிரி 100 வயசு கிடையாது. நிறைய நம்மளோட இதெல்லாம் என்னது ரொம்ப சைஃபரா பார்த்தோமே. அவருக்கும் அழிவு உண்டு. 100 வயசுக்கு அப்புறம் அவரும் இறந்து போயிடுவார். அந்த மாதிரி அவளுக்கும் வந்து இது பிறப்பு, இறப்பு, மூப்பு எல்லாமே உண்டு. அவளுக்கும் உண்டு. அதே போல ஆனா பகவானுக்கு எப்படி? கம்ப்ளீட்லி ஸ்பிரிச்சுவல் பாடி. அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. நோ பர்த், நோ டெத், நோ ஓல்டேஜ் அண்ட் நோ டிசீஸ். அவருக்கு வியாதியும் வராது, வயசும் ஆகாது, அவருக்கு இறக்கவும் மாட்டார், பிறக்கவும் மாட்டார்.
அப்புறம் இவ வந்து டெமிகாட்லாம் என்னது கம் அண்டர் த இன்ஃபுளுன்ஸ் ஆஃப் த 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். நம்மள மாதிரியே தான் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதனாலதான் சிவனுக்கு கோபம் வந்தது, அப்புறம் இவளுக்கு அது வந்தது, இது வந்து எல்லாம் இதெல்லாம் தமோகுணம், ரஜோகுணம் எல்லாருக்கும் அது வந்து வாட்டுறது. இவங்களுக்கும் அது வந்து அந்த இது பொருந்தும். இவர் வந்து என்னது கிருஷ்ணர் எப்படி கம்ப்ளீட்லி பியாண்ட் த இன்ஃபுளுன்ஸ் ஆஃப் 3 மெட்டீரியல் மோட இவர் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அவரே என்னது அஃபெக்ட் பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி. அப்புறம் நமக்கு இதெல்லாம் என்னது டெம்பரரி போஸ்ட். இப்போ டெமிகாடா இருக்கலாம், ஒரு டெம்பரரி போஸ்ட். இந்திர பதவி இதெல்லாம் ஒரு பதவி தான். ஒரு பதவி கொடுத்து அந்த இடத்துல நீ இந்த இது பண்ணு, இந்த டிபார்ட்மெண்ட்ல நீ டேக் கேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததான். ஏன்னா இவரோட எப்படி இட்டர்னல் இந்த சேம் சுப்ரீம் லார்ட். இவர் தான் எப்பவுமே லார்டா இருக்கிறவர். அப்படி இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? சசிகலா மாதாஜி படிச்சுட்டா இல்லையா? அருட்செல்வம் பிரபுஜி நீங்க படிங்க. அருட்செல்வம். ஓகே ஓகே. சாதுர் வர்ணியம் மயா சிஷ்டம் கர்ம உவாகஷ தஸ்ய கர்தாரம் அபிமாம் வித் யாகர்தாம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். அப்ப இது வந்து பிராமணா, கஷத்ரியா, வைஷ்யானுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, வைஷ்யா, சூத்ராஸ் இதெல்லாம் நான் கிரியேட் என்னது பண்ணிருக்கேன் ஒருத்தர் குணம்னால. சாத்துர் வர்ணியம், சாத்துர்னா என்னது 4 வர்ணியம்னாக்கா இந்த டிஃபரன்ஸ் என்ன பண்ணிருக்கேன், மயா சிருஷ்டம் நான் பண்ணிருக்கேன். சிருஷ்டி மயானா என்னது நான் பண்ணினது, சிருஷ்டி நான் அதை சிருஷ்டி பண்ணிருக்கேன். என்ன சிருஷ்டி பண்ணிருக்கேன்? 4 விதமான பிரிச்சிருக்கேன், பாகங்கள் பிரிச்சிருக்கேன். குண கர்ம, யாருக்கு எந்த மாதிரி குணம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்காது இல்லையா? சில பேர் ரொம்ப உழைக்க பிடிக்கும், அவங்களுக்கு நிறைய வேலை பண்ண பிடிக்கும். சில பேர் உட்கார்ந்த வாக்குல எல்லாம் அப்படி பிரெயினால வேலை பண்ணுவாங்க, உடம்பால உழைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விபாகஷனா எனக்கு அந்த மாதிரி விபாகம் பண்ணிருக்கேன். நான் செப்பரேட் அவுட் பண்ணிருக்கேன் மனுஷால. அந்த மாதிரி எப்படி குணம் என் கர்மால பண்ணிருக்கேனே தவிர குலம், நீ எந்த குலத்தை பிறந்திருக்க, உன்னோட அந்த என்ன உங்க அப்பா யாரு, அந்த குலமா அந்த ஜாதியா, இதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. கிருஷ்ணர் பண்ணவே இல்லை. நம்ம தான் இதெல்லாம் பூத்தடிச்சுருக்கோம். அப்ப இதெல்லாம் என்னது இதெல்லாம் நான் உங்களுக்கு வேண்டி பண்ணிருக்கேன். இப்ப 4 பேர் சேர்ந்து வாழலாம். அந்த மாதிரி ஒருத்தர் நல்லா படிப்பு ஞானம் வருது, அவர் நல்ல பண்டித்துவம் பண்ணி நிறைய எல்லாம் படிச்சு இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி அவர் அவரோட இது லைஃப் ஓட்டலாம். சில பேருக்கு ரொம்ப அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். எங்க போனாலும் நான் பண்றேன் நீங்க போங்க, ஐ வில் லீட் த ஷோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வீட்லயும் பார்க்கலாம், சில பேருக்கு ரொம்ப லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். நம்ம நாட்டிலையும் பார்க்கலாம், நம்ம பில்டிங்ல பார்க்கலாம், எங்க பார்த்தாலும் சில பேருக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அது பிறவி குணம் தானே எல்லாருக்கும். அதே போல சில பேருக்கு வணிகம், நிறைய பிசினஸ் மென்டாலிட்டி இருக்கும். எது இருந்தாலும் ஓஹோ நான் அங்க போறேன், நான் மார்க்கெட் போறேன், அந்த இடத்துக்கு போறேன், அங்க அது கொஞ்சம் சீப்பா கிடைக்கும், அதை நான் கொண்டு வந்துடுறேன். இங்க உள்ள எது பொருள் நிறைய விளையாடுறதோ அது நான் அங்க கொடுக்குறேன். அவளுக்கு எப்பவும் வணிகம், ப்ராஃபிட்னு கிடையாது. அந்த மாதிரி வணிகரும் நமக்கு வேணுமே. அந்த மாதிரி பிசினஸ் பண்றவா இருந்தா தானே அங்க உள்ள விளையாடுறது நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி நம்ம ஊர்ல என்ன விளையாடுறதோ அது மாத்திரம் நம்ம யூஸ் பண்ணிருப்போம். வணிகர்கள் எந்த போனோம், அங்க உள்ளது இங்க கிடைக்க, இங்க உள்ளது அங்க போக. அதனாலதான் அவளும் இம்பார்ட்டன்ட். இது இந்த மாதிரி கஷத்ரியாஸ் அந்த மாதிரி உள்ளவாளும் இம்பார்ட்டன்ட். இப்ப அந்த காடஸ்ல எல்லாம் இருக்கிறவாங்க கஷத்ரியா அந்த குணத்துல இருக்கிறவா தான் அங்க உட்கார முடியும். இல்லாட்ட ஐயோ நான் பிளட் பார்த்தா அப்படி மயங்கி வந்துடுவேன், அப்ப நீ அதுக்கு அந்த தொழிலுக்கு நீ லாயக்கே கிடையாது இல்லையா? ஐயோ நான் கொல்ல போறேன், ரொம்ப பயமா இருக்கு, நீ ஓடி போயிடுப்பா, இல்லைன்னா நான் கொண்டுவேன், அந்த மாதிரி எல்லாம் பயந்துட்டு இருக்க முடியாது. சோ ஹி ஹாஸ் டு பி பிரேவ். நல்ல ஒரு தைரியசாலியா, கஷத்ரியாலாம் ரொம்ப தைரியசாலியா இருப்பான், அஞ்ச மாட்டான். அந்த மாதிரி சில பேர் ரொம்ப வேலை பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குணத்துக்கு தகுந்த போல அவ குணம் அண்ட் கர்மா, கர்ம விபாகஷ அந்த அதை வச்சுதான் நான் பிரிச்சிருக்கேன். ஆனா நான் அந்த இதுல பிரிவுல வரமாட்டேன். ஐ எம் அவுட் சைட் தட். நான் உங்களுக்கு வேண்டி நீங்கள் எல்லாம் 4 பேர் 4 விதமான மக்கள் கூடி இருந்து நம்ம இதுல இருக்கணும், ஒரு சொசைட்டில இருக்கணும். அதனால நான் பண்ணிருக்கேன். Yet I am the non-doer, but being unchangeable. நான் இதுல எல்லாம் I am not a part of this அப்படின்னு. எஸ், இப்ப இது ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்காங்க. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம். எஸ், லார்ட் கிருஷ்ணா டஸ் நாட் பிலாங் டு எனி ஆஃப் திஸ் கிளாஸஸ். அவர் பிராமணன் இல்ல, கஷத்ரியன் இல்ல, வைஷ்யன் இல்ல, சூத்ரனும் இல்லை. அண்ட் நாட் அ கண்டிஷன் சொல். உங்களுக்கு இருக்கிற தமோ குணம், ரஜோ குணம் இதெல்லாம் நீங்க வதங்கின்ற கிடையாது. அந்த மாதிரி எனக்கு கிடையாது. கிரியேட்டர் யாரு? இவர் தான் கிரியேட் பண்ணிருக்கார். வர்ணாசிரம தர்மா இவர் கிரியேட் பண்ணிருக்கார். இது அவர் கிரியேட் பண்ணினது அவர் அதுல பந்தப்படுத்தவே மாட்டார். இஸ் நாட் இன் தட். அதே போல இப்ப பிராமணா, கஷத்ரிய, வைஷ்ய, சூத்ரா
பிராமணா வந்து மோட் ஆஃப் குட்னஸ் இதுல இருப்பான். என்ன சொல்ல ரஜோகுணம் சத்துவகுணம், சாரி சத்துவகுணம். இது க்ஷத்ரியா வந்து ரஜோகுணம். இவ வந்து வைஷ்யால ரஜோகுணமும் இருக்கும் தமோ குணமும் இருக்கும். இவ வந்து டோட்டலே தமோ குணம். ஓகே, இப்ப வந்து வைஷ்ணவா இவ எல்லாருமே ஹையர் தென் பிராமணா. வைஷ்ணவாங்கிறவ வந்து பிராமணாவோட ஒரு ஸ்டெப் இது. அவ என்ன பண்றாங்க, பிராமணா பை குவாலிட்டி சப்போஸ் டு நோ பிரம்மன். இவெல்லாம் பை குவாலிட்டி என்ன ஆகணும்னாக்கா பிரம்மன் அறியணும். பிரம்மன் என்னது, நாங்கிறது யாரு, சோல்ங்கிறது யாரு, இது அறியறவா வந்து அந்த நிலைமை அவள் புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத். பட் அவன் வந்து பிரம்மன் என்னது, சுப்ரீம் அப்சல்யூட் பகவான் என்னது, இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். பட் மோஸ்ட் ஆஃப் தேம் அப்ரோச் ஒன்லி த இம்பர்சனல் பிரம்மன். ஆனா கிருஷ்ணரை நம்பாதிக்கு இந்த ஒளி வடிவமா உள்ள அந்த உருவம் இல்லாத பகவானை தான் நிறைய பேர் இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் என்னது, இன்னொன்னு என்னது, one who transcends limited knowledge and reaches knowledge of supreme personality of Godhead is Vaishnava. யார் இந்த நிலையெல்லாம் தாண்டி கிருஷ்ணர் இருக்கார், ஒரு உருவமா இருக்கார், அந்த நிலையை வந்து அறியறாங்களோ அவாதான் வந்து வைஷ்ணவா. அவளதான் நம்ம வைஷ்ணவா சொல்றோம். Krishna consciousness includes knowledge of all different plenary expansions of expansion like Lord Rama, Narsimha. அப்ப பகவான் கிருஷ்ணரை மாத்திரம் நம்பாம லார்ட் நரசிம்மா யாரு, நரசிம்ம பகவான் யாரு, அவரும் கிருஷ்ணா தான், அவர் அவதாரம். லார்ட் ராமா யாரு, அவரும் கிருஷ்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ்ல கிருஷ்ணா கிருஷ்ணான்னு மாத்திரம் இல்ல, ராமரையும் நம்ம வந்து பகவான நினைக்கிறோம், நரசிம்ம தேவரையும் பகவான் நினைக்கிறோம். இவாள் எல்லாமே நம்ம அவரோட பிளீனரி, கிருஷ்ணாவுடைய பிளீனரி எக்ஸ்பென்ஷன் தான். அவருடைய ஒரு வந்து இது என்ன சொல்லுவாங்க, அவருக்குள்ள அந்த சக்தியை வந்து பிரிச்சு அவர் வந்து ஒரு உருவத்துல காட்டியிருக்காரு. அவர் லார்ட் கிருஷ்ணா அண்ட் ஒன் Krishna conscious is transcendental to all divisions of society. Lord Krishna and one in Krishna conscious is transcendental to all divisions of society. யாரு வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இருக்காங்களோ, லார்ட் கிருஷ்ணா சரி அண்ட் பகவான நினைச்சுட்டு நம்ம வந்து இருக்கோம் இல்லையா, நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கோமே, நம்ம வந்து இந்த டிவிஷன்லாம் நம்ம வந்து தாண்டி இன்னொரு என்ன நிலை, வைஷ்ணவ நிலைக்கு நம்ம போயிருக்கோம். நம்ம சத்திரியம் இல்லை, பிராமணாவும் இல்லை, நம்ம வைஷ்யம் இல்லை, சூத்திரம் இல்லை, நம்ம எல்லாருமே இதுதான் வைஷ்ணவ. எதுக்கு நான் வந்து உங்களை எல்லாம் அந்த என்னது பக்தி சதாச்சாரம் எல்லாம் நான் திரும்பி அது போடுறேன் இல்லையா, பக்தி சதாச்சாரம் எல்லாருமே அட்டென்ட் பண்ணணும். அதெல்லாம் ஒண்ணுமே அதுல எக்ஸாம் கிடையாது. ஓகே, அதனால நீங்க எல்லாரும் அட்டென்ட் பண்ணணும். அது வந்து வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் தான். அது உங்களுக்கு எந்த வாரம் எப்படி சூட் ஆகுதோ அது கேட்டு அது போல நீங்க ஜாயின் பண்ணலாம். டெஸ்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா இது நாலேஜ் வரும். வைஷ்ணவானா என்னெல்லாம் குவாலிட்டி இருக்கும், அவ எப்படி இருப்பா, அவளுக்கு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணா வைஷ்ணவா. இப்ப இஸ்கான்ல வந்தாலே வைஷ்ணவா தான். ஆனாலும் அதை வந்து இது படிச்சோம்னாக்கா நிறைய மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்னோட கிளாஸ் நடக்குது, என்னோட திங்கக்கிழமை வரும். ஆனா நீங்க எதுல ஜாயின் விருப்ப பண்றீங்களோ என்னோட ஒரு டைமிங், இப்போ வேற ஒரு மாதாஜி வேற நாள் வேற டைமிங் அப்படி எல்லாம் இருக்கும். நீங்க எந்த கிளாஸ் வேணா போகலாம். there is no restriction at all. எக்ஸாம் கிடையாது. மெயினா என்னன்னா டெஸ்ட் எக்ஸாம் அதெல்லாம் கிடையாது, சர்டிபிகேட்டும் கிடையாது. நீங்க போனோம்னா போங்க, எப்போனா புரிஞ்சுக்கலாம், போகலன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன் போன வாரம் வரலான்னு கேட்க மாட்டாங்க. சும்மா அவுட் ஆஃப் ஒரு ஆசையால கேட்போமா இருக்கும். ஆனா வந்து நீங்க தான் மிஸ் பண்ணுவீங்க. ஐயோ போன வாரம் இதை இன்னும் எப்படி உட்காரணும் எப்படி சாப்பிடணும் இதெல்லாம் சொன்னாங்களே, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படி தோணும். அதனால நீங்க எல்லாரும் அதை படிக்கணும். மெயினா வந்து வைஷ்ணவா கல்ச்சர் தான் அதுல சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் அதுக்கப்புறம் அவதாரங்கள். இப்ப வந்து நான் திங்கக்கிழமை என்ன 4வது அவதாரம் அதான் சொல்லி கொடுக்க போறேன். என்னது மத்ய குர்ம வராக எடுத்து நரசிம்ம அவதாரம் தான், அதுதான் எனக்கு கொடுக்கணும். சோ அந்த மாதிரி வந்து நிறைய நல்லது. இட்ஸ் லைக் ஒரு இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா நீங்க எல்லாரும் அப்ளை பண்ணணும். ஓகே, நல்லது உங்களுக்கு நல்லதுக்கு வேண்டி நான் சொல்றேன். எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க வரவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகே, பர்பஸ் ஆஃப் திஸ் சிஸ்டம் இது என்னதுக்கு பண்ணிருக்காங்க அப்படின்னா, எலிவேட் ஃப்ரம் அனிமல் ஸ்டேட்டஸ் டு ஹியூமன் ஸ்டேட்டஸ். அப்படின்னா அனிமல் ஸ்டேட்டஸ் என்னது, சாப்பிடணும், தூங்கணும், குழந்தைகள் உருவாக்கணும், இது நம்மளை காப்பாத்திக்கணும். என்னது அந்த எனிமிட்ட இருந்து இது அட்டாக் பண்ணுவாங்க இல்லையா, அதை காப்பாத்திக்க. இதேதான் நம்மளும் அதே மாதிரி தான் இருந்திருக்கும். இப்பதான் கொஞ்சம் நினைவு வந்து ஓஹோ அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் படிக்கிறோம் பகவத்கீதா. இல்லாட்டா அனிமல் மாதிரி தான் நம்மளும் இருந்திருக்கும். அப்புறம் people could purify themselves by regulating desire. டிசைர்னா என்னது, ஆசை. என்னெல்லாம் ஆசை நம்ம வச்சுக்கணும், ரெகுலேட் பண்ணணும். இப்ப இந்த இதுல வந்து நம்ம இருக்கும்போது காலையில எழுந்துக்கணும், இதெல்லாம் ஒரு இப்ப என்னது அனிமல்கெல்லாம் இதெல்லாம் வராது. நம்ம ஆசைகளை நிறைவேற்றணும். ஆசைகள்ல என்னது, நம்ம இந்த பாத்துல நம்ம போயிட்டு இருக்கோம், இதுல வந்து இன்னும் முன்னேறி போகணும்னு சொல்ற ஒரு ஆசை. 4 வாட்டி நான் ஜப்பா பண்றேன், இது வந்து 8 வாட்டி எனக்கு பண்ணணும், அதுல ஒரு ஆசை. இந்த மாதிரி பகவானுக்கு வந்து நான் வந்து நைவேத்தியம் பண்ணணும், நான் என்ன சாப்பிடுறேன்னு அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும், இது ஒரு ஆசை. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தாலே என்னது பியூரிஃபை, நம்ம சித்து என்னது உள்ள பியூரிஃபை ஆகிறதுக்கு இது உள்ள வழி, இதெல்லாம் வழி. ஓகே, என்னது வழிமுறைகளா என்ன சொல்லுவாங்க.
அப்புறம் லாஸ்ட் இதுல என்ன போட்டிருக்கு, ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் ஃபார் ஒன் ஹூஸ் மெட்டீரியல் டிசைர் இன்ஹிபிட்ஸ் ஹிம் ஃப்ரம் டைரக்ட்லி அப்ரோச்சிங் கிருஷ்ணா. அப்போ என்னது, நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால அது தடுக்கிறது, நம்ம கிருஷ்ணாவை அப்ரோச் பண்ணிட்டு தடுக்கிறது. அப்போ நம்ம எவ்வளவு முடியுமோ மெட்டீரியல் டிசைரை கம்மி பண்ணி பண்ணி, இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம் சீரியல் போயிட்டு இருக்கு, 6 மணிக்கு நல்ல சீரியல், ஐயோ அதை மிஸ் பண்ணி இங்க உட்காந்துருக்கேனே, மாதாஜி இது சீக்கிரமா முடிக்க மாட்டாங்களா, 4:30 மணிலேருந்து சொல்றாங்க, இன்னும் 6 மணி ஆயிடுச்சு சொல்லி முடிக்கலையே, அந்த சீரியல் போறதே இருந்ததுன்னா என்ன ஆகும், டைவர்ட், நமக்கு அங்கதான் ஒரு இது போகும், இல்லையே எனக்கு சமைக்கணுமே, அது சாப்பிடணுமே, அப்படி இப்படி எல்லாத்தையும் மெட்டீரியல் டிசைர் தான், இது எல்லாமே மெட்டீரியல் இல்ல, அப்படி இல்ல, இன்னும் சொல்றாங்களே இது வாரத்துக்கு 2 நாள் தான், என்னதான் சொல்றாங்க பாக்கலாம், என்னதான் அந்த ஸ்லைட்ல கொடுத்துருக்கு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு ஃபுல் இதுல வந்து நம்ம முங்கி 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 உள்ள போயிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ மெட்டீரியல் டிசைர் யாருக்கு நிறைய இருந்துட்டே இருக்கோ அது வந்து தடங்கல் கற்கள் அப்படி சொல்லுவாளே, அந்த மாதிரி தான் நம்மள வந்து முன்னேறி போக தடங்கலா இருக்கும், போகவே முடியாது. என்ன நிறைய பல 1000 ரீசன் இருக்கும் நமக்கு இங்க வராதுக்கு இருக்கிறதுக்கு, 1 2 இல்ல, நிறைய ரீசன் இருக்கும். ஒண்ணு இல்லையா உடம்பு முடியலன்னு வந்துடும், யாருக்கு வேண்டி இல்லைன்னா எனக்கே உடம்பு முடியல அப்படின்னு ஆயிடும், இல்ல விருந்தாளி வந்தா, இல்ல எனக்கு வெளியில போகணும், எனிதிங், எல்லா ரீசனும் உண்டு. இங்க வர முடியாதுக்கு இவ்வளவு ஸ்டேஜ் நிறைய இருக்கு. ஆனாலும் நம்ம இவ்வளவு பேர் நீங்க வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப சுருத்து என்னது நல்ல ஒரு இது வந்திருக்கு, அதனாலதான் உங்களால முடியாது. சோ இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கிராஸ் பண்றோம்னால சிஸ்டமேட்டிக்லி டெவலப் கிருஷ்ணா கான்ஷியஸ். அப்பதான் நம்ம வந்து இதெல்லாம் இந்த தடங்கள் கற்கள் எல்லாம் தாண்டி தாண்டி வந்தாதான் நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ் லெவல்ல போக முடியும். எஸ், வர்ணாசிரம தர்மா கிரியேட்டட் பை யாரு கிரியேட் பண்ணிருக்காங்க, கிருஷ்ணா. who is non-doer, அவரெல்லாம் ஒண்ணுமே பண்றது, வித்யா கர்த்தாரம். அகர்த்தாரம்னா என்னது, கர்த்தாரமே பண்றவர், அகர்த்தாரம்னு இது சான்ஸ்கிரிட் இப்போ, அதனால போடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்கு சொல்றேன்னாக்கா மீனிங்கே மாறிப்படும். வித்தி கர்த்தாரம் அப்படின்னா என்னது, பண்றவர் அப்படின்னு ஆயிடும். வித்யா அகர்த்தாரம், அப்ப அந்த போடுறது அந்த அப்பாஸ்ட்ரோஃபி எல்லாம் இருக்கும் இல்லையா, தமிழ்ல நான் போட்டிருக்கேன். அதனால when you read கரெக்டா அந்த போட்டு படிக்கலாம், இல்லைன்னா நம்ம சொல்றது வந்து அனர்த்தமாயிடும், நமக்கு புரியப்பில்லை படிச்சுட்டே போறோம், ஆனா அனர்த்தம் ஆயிடும், அது வந்து என்ன சொல்றோமோ அது கரெக்டா வராது. சோ வந்து அவர் வந்து என்னது, ஒரு செய்தி அவர் பண்றது கிடையாது. இப்ப இவர் வந்து இவர் வந்து பூஜை பண்றார், இவர் வந்து இங்க பூஜை பண்றா, இது என்னதுன்னு புரியல எனக்கு, ஐம் ஜஸ்ட் வாட்சிங், இது என்ன, ஓகே வாட் எவர். சோ இதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு பூஜையும் பண்ண வேண்டாம், அவர் யாருக்கு பூஜை பண்ணணும், அவரை தான் நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அப்ப இது வந்து ஆஸ் மிக்சர் ஆஃப் குண அண்ட் கர்மா. நம்ம என்னெல்லாம் பண்றோம், இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவா என்ன பண்ணுவா, பகவானை வழிபடுவா, இந்த மாதிரி இதுல நிலையில இருப்பா. அப்புறம் இது ரஜோ குணத்தை இருக்கிறவா என்ன பண்ணுவா, டான்ஸ் பாட்டு இந்த மாதிரி அலங்காரம் அந்த மாதிரி. அப்புறம் வணிக தொழில் பண்றவா இது ரஜோ குணம் தான். அப்புறம் தமோ குணத்துல இருக்கிறவா என்ன, வெட்டி குத்து இந்த மாதிரி சண்டை, ஆசை, பேராசை இதெல்லாம் இருக்கிறதுனா இது தமோ குணம். சோ ஏன் அந்த மாதிரி மிக்சர், இதெல்லாம் குண அண்ட் கர்மா 3 from 3 modes of material nature plus work associate with அந்த வேலை பிளஸ் இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனாலதான் இந்த மிக்சர். அதனாலதான் நம்ம வந்து எந்த குணத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ வை டிகிரேடேஷன் டு ப்ரொடெக்ட் டு சப்போர்ட், எல்லாருமே சேர்ந்து வாழணும். அதனாலதான் இந்த குணகர்ம விபாக சிவா அதே பண்ணிருக்கு. ஸோ எல்லாரும் கோஆபரேஷனா அண்ட் நாட் டிஸ்கிரிமினேஷன். நீ வந்து சூத்ரன், நீ பிராமணா, அந்த மாதிரி பிரிச்சு பாக்குறதுக்கு இல்ல அது பண்ணிருக்கு. நம்ம எல்லாரும் கூடி இருந்தாதான் நம்மளால எல்லாமே இருக்க முடியும். ஒரு பிராமண தொழில் பண்ணாதான் அவர் இந்த சொசைட்டில இருக்க முடியும். ஒரு க்ஷத்ரியன் வந்து ப்ரொடெக்ட் பண்ற அந்த நேச்சர் இருக்கிறதுனால தான் அவரு இந்த சொசைட்டி இருக்காங்க. எல்லாரும் ஒரே பிராமணனா இருந்தாலும் யாரு காப்பாத்துறது, நம்மள க்ஷத்ரிய குணம் இல்லாத வருதுனாக்கா போச்சு இல்ல, எல்லாருமே க்ஷத்ரியா இருந்தனாக்கா யாரு சூத்ரா வேலை பண்றது. அதனால எல்லாம் நம்ம சொசைட்டில எல்லாரும் வேணும் நமக்கு. எஸ், ஆசிரமா ஃபார் பிராமணாஸ். பிராமணாக்கு என்னெல்லாம் இது ஆசிரமா கொடுத்துருக்கு, பிரம்மச்சாரி ஆசிரமா நிறைய தெரியும் இல்லையா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பிரம்மச்சாரி ஆசிரமம். அப்புறம் கிரகஸ்தா வந்து கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை பாத்துக்கிறவங்க, அவங்க வந்து பிராமணாஸ் இதெல்லாம் பண்ணணும். கிரகஸ்தானா இருக்கலாம், பிரம்மச்சரியா இருக்கலாம். வானப்பிரஸ்தா, இந்த குழந்தை எல்லாம் பெருசாயிடுச்சு, சரி இனிமே நீ பாத்துக்கோப்பா, இந்த குடும்பத்துக்கு பாருங்கன்னா நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வனத்துக்கு போறது. அப்புறம் சன்னியாசம், எல்லாமே துறந்து வனத்துல போறோமோ இல்லையோ எல்லாமே துறந்து ஒண்ணும் வேண்டாம் எனக்கு பகவானை பார்த்து நினைச்சுட்டு தியானம் பண்றது. அப்புறம் க்ஷத்ரியாக்கு என்னெல்லாம் எங்க ஆசிரமா கொடுத்துருக்கு, பிரம்மச்சாரி அலவுடு, கிரகஸ்தா அலவுடு, வானப்பிரஸ்தம் அலவுடு தான். ஆனா சன்னியாசா இந்த க்ஷத்ரியாக்கு அலவுடு இல்லை, அவளுக்கு அந்த ரைட்டு கிடையாது. வனப்பிரஸ்தாவோட இன்னும் ஆயிடுச்சு, அதுலயே தான் இருக்கலாமே தவிர அவளுக்கு சன்னியாசி ஆக முடியாது. க்ஷத்ரியா அவளுக்கு சன்னியாசி ஆக முடியாது. ஆசிரமா ஃபார் சூத்ரா, சூத்ராஸ்க்கு என்னது ஒரே ஒண்ணுதான், அவ வந்து பிரம்மச்சாரி ஸ்டேஜும் கிடையாது, அவளுக்கு ஒன்லி கிரகஸ்தா, கல்யாணம் பண்ணிக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும், அது ஒண்ணுதான். அவளுக்கு வானப்பிரஸ்தம் கிடையாது, சன்னியாசியும் கிடையாது, பிரம்மச்சாரி அந்த இதுவும் கிடையாது. அப்புறம் ஆசிரமா ஃபார் வைஷ்யாஸ். அப்போ இந்த பிரம்மச்சாரின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த த்ரெட் போடுறாங்களே இந்த பூனல், இதெல்லாம் முன்னாடி அந்த காலத்துல எல்லாம் வைஷ்யாஸ் க்ஷத்ரியாஸ் அந்த காலம் இந்த காலத்தையும் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
பிராமணா எல்லாருமே அந்த பூனல் போட்டுப்பாங்க. சோ பிரம்மச்சாரி அவள்தான். சூத்ரனா இருக்கிறவளுக்கு அந்த பிரம்மச்சாரி அந்த இது கிடையாது. அதே போல வைசியாஸ்க்கு என்னது இந்த பிசினஸ் பீப்புள் அவளுக்குலாம் என்னது பிரம்மச்சாரி ஆசிரமம் வந்து கிரகஸ்தம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனா அவங்களுக்கு வானப்பிரஸ்தா கிடையாது, சன்னியாசமா அவங்களுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. இன்னும் 2-3 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தீபா செல்வன் படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமோ கர்ப்ப பலே இஸ்ருபாஹா இதி மாம் யோ அபி ஜானதி கர்ம பினர் ந சபந்ததே ஏற்படாது. இந்த மாதிரி பண்ணோம்னா கர்மா எல்லாம் நமக்கு வந்து பந்தப்படுத்தாது. என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை, செயல்களின் பலனுக்காய் நான் விளைவதும் இல்லை. என்னை பற்றிய இந்த உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் கட்டுப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ பகவானுக்கு இதெல்லாம் நமக்கு வேண்டிதான் கொடுத்துருக்கே தவிர பகவானுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து சூத்ரன் கேட்டகரி அதெல்லாம் அவருக்கு கிடையாது அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு பந்தத்தையும் அவர் ஈடுபட மாட்டார். கர்ம பந்தன் அவருக்கு கிடையாது. எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? திரும்பி ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா? திரும்பி ஜெயப்பிரியா மாதாஜி ஆரம்பிக்கும். ஜெயப்பிரியா மாதாஜி இருக்கலாம்? இல்லை. ஓகே சரி இருக்காங்க. படி. एवं ज्ञानात्वा कृतं कर्म पूर्वैरपि मुमुक्षुभिः गुरु कर्मैव तस्मात् त्वं पूर्वैः पूर्वतरं कृतम्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றாங்க? ஆல் த லிபரேட்டட் சோல்ஸ் இன்வால்வ்டானா லிபரேட்டட் சோல் அப்படின்னா என்னது? எல்லாம் முக்தி அடைந்து போயாச்சு, பகவான் கிட்ட போயாச்சு. பகவான் சொல்றாரு ஓகே இவங்க வந்து ஆல் லிபரேட்டட் சோல்ஸ் இன் ஏன்ஷியன்ட் டைம்ஸ் முன்னாடி அந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆக்டட் வித் திஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நான் சொன்னேன் இது வரைக்கும் எல்லாம் சொன்னதெல்லாம் புரிஞ்சுட்டு அவங்க லிபரேட் ஆயிட்டாங்க, அவங்க முக்தி பெற்று போய்விட்டார்கள். ஆஃப் மை டிரான்சென்டென்டல் எதை புரிஞ்சுட்டு இருக்காங்க? என்னுடைய என்னுடைய நேச்சர், அவருடைய ஆழ்நிலை, அந்த அறிவை வந்து அவங்க பெற்று அவங்களுக்கு நல்லா புரிந்து என்னுடைய இடத்துக்கு அவங்க எல்லாம் வந்தாச்சு. தேர்ஃபோர் யூ ஷுட் பெர்ஃபார்ம் யூ. அதனால நீயும் என்ன பண்ணும்? உன்னோட டியூட்டி பண்ண. அவங்கள மாதிரியே உன்னோட டியூட்டி, ஃபாலோயிங் தேர் ஃபுட் ஸ்டெப்ஸ். அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அவங்க வழி வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பாதையில நீயும் போய் முக்தி அடைந்து என்னை அடைவாய். அந்த மாதிரி பகவான் இதுல சொல்றார். இதெல்லாம் பகவான் சொன்னதுதான், நமக்கு சந்தேகமே வேண்டாம். ஐ திங்க் லாஸ்ட் வந்துட்டோம் நினைக்கிறேன். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். எஸ், எதிர்வினைகளை நீக்குதல், ரிமூவிங் ரியாக்ஷன்ஸ். ஓகே, டிரான்சென்டென்டல் நாலேஜ் ஹெல்ப்ஸ் ஒன் டு கிளியர் அப் பிலாசபிக்கல் டவுட்ஸ். இந்த மாதிரி பகவானோடு வந்து ஆழ்நிலை அறிவு ஒருவருக்கு தத்துவ சந்தேகங்களை வெளிப்படுத்த உதவுகிறது. சந்தேகங்கள் எது இருந்தாலும் அது கிளியர் ஆயிடும். ஏன்னா நமக்கு வந்து உண்மை புரிஞ்சு வரும்போது என்ன இருக்குனாக்கா நமக்கு டவுட்ஸ் வராது, எல்லாம் கிளியர் ஆயிடுறது. ஆல்சோ ஹெல்ப்ஸ் டு கிளியர் கார்மிக் பேங்க் பேலன்ஸ், பர்ன்ஸ் கர்மா. இந்த மாதிரி ஜப்பா பண்ண கர்மா எல்லாம் பர்ன் ஆயிட்டே இருக்குமா? எப்படின்னா என்னது? மேலும் கர்ம பேங்க் பேலன்ஸ் நம்ம கிட்ட இருக்கே, நிறைய கர்மா இருக்கு, நிறைய கோடி ஜன்மம் நம்ம பிறந்து எல்லாம் பண்ணிருக்கோம். மிருகமா பிறந்து பறவைகள் எல்லாம் பிறந்து அவளுக்கு எல்லாம் கர்மா கிடையாது. அவங்க ஒண்ணுமே இல்லை, அவங்க நேச்சுரலா இருக்கிறது தான், ஒன்னும் கர்மா பண்றதே கிடையாது. ஒன்லி மனுஷாவா பிறந்துதான் நம்ம நல்ல கர்மா கெட்ட கர்மா பண்ணி இங்கே மாட்டி முடிக்கிறோம். அப்ப நம்மளோட கர்மா பேலன்ஸ் எல்லாம் நம்ம முடிக்கிறதுக்கு தான் வந்து இந்த இது ஜப்பா இதெல்லாம் பண்றது ரொம்ப உதவுறது, கர்மாவை எரிக்க உதவுகிறது. இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கர்மா அந்த பிளாட்ஃபார்ம் ஆஃப் ஞானத்தை வச்சு. அப்புறம் கர்மா இஸ் a universal law of nature. For every action there is a reaction. Bad karma is obviously undesirable. ஒரு நிமிஷம் இதுக்கு அப்புறம் இருக்கா பாக்குறேன். இதுதான் லாஸ்ட். ஓகே, இது மாதிரி சொல்லி முடிச்சோம். பேட் கர்மா அப்படின்னா என்னது? கெட்ட கர்மா, எது நம்ம கெட்ட செயல் அது வந்து கெட்ட கர்மா வெளிப்படையாக விரும்பத்தகாதது மற்றும் நல்ல கர்மா கூட தவிர்க்கப்பட வேண்டாம். இதுதான், எதுவுமே கெட்ட கர்மா வந்து யாருமே விரும்ப மாட்டான் இல்லையா? பண்ணக்கூடாதது எந்த பண்ண போறோம், அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அண்ட் நல்ல கர்மாவும் பண்ணக்கூடாதான். ஏன்னா நல்ல கர்மா பண்ணாலும் நம்ம என்ன அது சுகம் அனுபவிக்கிறது போவோமா? இல்ல சுகம் அனுபவிச்சுட்டு திரும்பி வருவோம். கெட்ட கர்மா பண்ணா கீழே போயிட்டு எல்லாம் அனுபவிச்சு பனிஷ்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டு திரும்பி அதெல்லாம் முடிச்சு பேலன்ஸ் நில்லாக்கிட்டு திரும்பி இங்க வருவோம். திரும்பி கர்மா பண்றதுக்கு நம்ம இங்க வந்தாச்சுன்னா கர்மா ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அப்புறம் லாஸ்ட் என்ன? பியாண்ட் குட் அண்ட் பேட், அது நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்டது ஆன்மீக நிலை. அந்த நிலைக்கு நம்ம வரணும்.
அது வந்து செயல் மற்றும் எதிர்வினை இல்லை. அதுல வந்து நம்ம செயல் பண்றோம்னு அகர்மா நம்ம பிடிச்சோம் இல்லையா? கர்மா, விகர்மா, அகர்மா. கர்மாங்கிறது நல்ல செயல், விகர்மா வந்து கெட்ட செயல். நம்ம பண்றது என்னது? பகவான் நினைச்சது எல்லா வேலையும் பண்ணோம்னா என்னது? அது அக்கர்மால கொண்டு போய் விடும். அது புண்ணியமும் வராது, பாவமும் வராது, அது பகவானை நோக்கி. அப்ப அதுல வந்து எதிர்வினை வராது. அது வந்து அக்கர்மா தான் இம்போர்ட்டன்ட். எஸ். சோ இத வந்து எடுத்து இன்னைக்கு இது முடிச்சுட்டோம். I'll just stop it.